ஹரே கிருஷ்ணா. எல்லாரையும் பகவத்கீதா வகுப்புக்கு வரவேற்கிறேன். இன்னைக்கு எத்தனாவது அத்தியாயம்? ஆறாவது அத்தியாயம். இது 18 நாள் நம்ம பகவத்கீதா படிக்கிறோம். அந்த கோர்ஸ்ல தான் நீங்க எல்லாரும் வந்திருக்கள். இஸ்கான் மங்களூர் இதை நடத்துறாங்க. இப்ப நம்ம வந்திருக்கிறது இஸ்கான் மங்களூர் கோயில்ல தான் வந்திருக்கோம். ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தா எனக்கு நல்ல வணக்கம் செலுத்தி விட்டு ஒரே ஒரு வாட்டி ஹரே கிருஷ்ணா மந்திரம் மியூட்லயே சொன்ன போறோம். ருக்மணி மாதாஜி ஹரே கிருஷ்ணா மியூட்லயே சொல்லுங்க. ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ராம ஹரே ஹரே. யார் பிராணத்தை எடுக்க போறேன்? புது ஸ்டூடெண்ட்ஸ், புது யாரும் இருக்காங்களோ அவங்க ட்ரை பண்ணலாம். ஹரே கிருஷ்ணா. இன்னைக்கு என்ன 6வது நாள் ஆறுதே. இதை கேட்டு கேட்டு கொஞ்சம் பழக்கம் வந்திருக்கும் இல்லையா? யாருக்கு எடுக்க முடியும் தோன்றதோ சொல்லுங்க. ஹரே கிருஷ்ணா. எனிபடி வாலண்டியரிங்? நீங்க படிக்க ஆரம்பிச்சாதான் ஒரு தைரியம் வரும், உங்களுக்கு ஒரு கான்பிடன்ஸ் வரும், தைரியம் வரும். அதனாலதான் உங்களை சொல்றேன். இல்லாட்டா there is no force. நீங்க படிச்சுதான் ஆனான்னு இல்லை, நான் மட்டும் படிச்சுன்னு போயிட்டே இருப்பேன். டைம் சேவ் ஆயிடும். ஆனா ஐ வாண்ட் எவ்ரிபடி டு பார்ட்டிசிபேட். வனிதா மாதாஜி யார் பேச படிக்கிறா? படிங்க. தப்பு வந்தா நான் படிங்க. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞான திமிராந்தஸ்ய ஞானாஞ்சன ஷவாகயாம் சக்ஷுருன்மீலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. ஸ்ரீ சைதன்ய மனோபீஷ்டம் ஸ்தாபிதம் ஏன பூதலே ஸ்வயம் ரூபः ததாமஹ்யம் ததாபி சபதாந்திகம். वन्दे अहं श्रीगुरोः श्रीयुतपदकमलं श्रीगुरून् वैष्णवांश्च श्रीरूपं साग्रजातं सहगण रघुनाथान्वितं तं सजीवं साद्वैतं सावधूतं परिजनसहितं कृष्णचैतन्यदेवं श्रीराधाकृष्णपादान् सहगण ललिता श्रीविशाखान्वितांश्च हे कृष्ण करुणा सिन्धु दीनबंधु जगत्पते गोपेश गोपिका गांधा राधा गांधा नमोस्तुते. सप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाज्ञाकल्पतरुक्षच्च कृपा सिन्धुभ्यैव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो ब्रह्मदेवाय को ब्राह्मणहिताय च जगद्हिताय कृष्णाय गोविन्दाय नमो नमः. नमो महावदान्याय कृष्णप्रेमप्रदायते कृष्णाय कृष्णचैतन्य नाम्ने गौरद्विषे नमः. गुरवे गौरसन्द्राय राधिकायै तथालये कृष्णाय कृष्णभक्ताय तद्भक्ताय नमो नमः. नमः ओं विष्णुपदाय कृष्णाप्रेष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिन्निति नामिने. नमस्ते सारस्वते देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशधारिणे पंचतत्त्वात्मकं कृष्णं भक्तरूपस्वरूपं भक्तावतारं भक्ताख्यं नमामि भक्तशक्तिहम्. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्री वासाति गौर भक्त वृंद. हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे. हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे. हरे कृष्ण. Thank you so much மாதாஜி. ரொம்ப நல்லா படிச்சேன். ஃபர்ஸ்ட் கிளாஸா படிச்சேன். நோ மிஸ்டேக்ஸ் அட் ஆல். நல்ல பழக்கம் இருக்கா உங்களுக்கு இதெல்லாம் படிச்சு? எல்லாம் பகவத்கீதா வீட்ல படிப்பாங்க ஜி. இந்த பிரணதி எல்லாம் உங்களுக்கு புதுசு தானே? பிரணதி ஃபர்ஸ்ட் டைம் தானே படிக்கிறேன்? ஃபர்ஸ்ட் தான் மாதாஜி. நான் அப்போ நல்ல கிளியரா வந்துட்டு பாருங்க. அப்ப தைரியம் ஓரலா சாண்ட் பண்ணிட்டே இருப்பாங்க. அத கேட்டு ஸ்ரவணாபியாசம் நடக்குது மாதாஜி. வெரி குட். நல்லா படிச்சோம், நல்லா சொன்னேன். ஓகே, இப்ப நம்ம எங்க பகவத்கீதா 18 நாட்களில் புரிந்து கொள்கிறோம். அந்த வகுப்புல தான் வந்திருக்கோம். இன்னைக்கு என்னது? அத்தியாயம் 6.
இன்னைக்கு ஃபுல்லா தியான யோகா, தியானத்தால பகவானை வந்து எப்படி வழிபடுறது, மெயினா அஷ்டாங்க யோகா பத்தி சொல்லியிருக்கீங்க. அவருடைய தேவி ஒரு நிமிஷம். அவருடைய தெய்வீக அருள் அவை சரண் பக்தி வேதாந்த சுவாமி பிரபுபாதா ஸ்தாபகர் ஆச்சாரியா கிருஷ்ண உணர்வுக்கான சர்வதேச சங்கம் போதனைகளின் அடிப்படையில் படிக்கிறோம். நேத்துக்கு என்ன படிச்சோம்? குவிக் ரீகேப். சந்நியாசம் எடுத்துக்கலாமா இல்ல கர்ம யோகா பண்ணினா போருமான்னு சொல்லிட்டு அர்ஜுனன் கேட்கிறார். அதுக்கு பகவான் என்ன சொல்றார்? எது ஸ்ரேயம்? கர்மயோகா தான் ஸ்ரேயம் அப்படிங்கிற. கர்மயோகா சந்நியாசத்தோட நல்லது அப்படிங்கிற 5.2 கர்மயோகோ விசிஷ்யதை. கர்மயோகா தான் நல்லது, விசேஷமா உள்ளதுன்னு. அப்புறம் நிஷ்காம கர்மா. நிஷ்காம கர்மான பகவான் என்ன நினைத்து பண்றது, கர்மா பந்தத்திலிருந்து விடுவிக்கிறது. நம்ம கர்மா பண்ணா என்ன ஆகும்? நார்மல் கர்மானா ஏதோ ஒரு செயல் பண்றோம், நல்ல செயலா இருக்கட்டும் தீய செயலா இருக்கும். நல்ல செயல் பண்ணா பாவம் புண்ணியம் வரும், தீய செயல் பண்ணா பாவம் கிடைக்கும். ஆனா நிஷ்காம கர்மா பண்ணும்போது பகவான் நினைத்து பண்ணும்போது இந்த கர்ம பந்தத்திலிருந்து விடுபட்டுடுவோம். புண்ணியமும் வராது பாவம் வராது. நமக்கெல்லாம் புண்ணியம் வேண்டாம் பாவம் வேண்டாம். ஏன்னா மறுபிறவி எடுப்போம் இது பாவம் புண்ணியம் இருந்தா நமக்கு அது வேண்டாம். நம்ம வந்து இங்க இருந்து விடுதலை பெற்று போயிடணும் பகவான்கிட்ட. பகவான் உள்ளது போனோம். இப்ப குர்பான் அப்படின்னா லிப்பியத்தைன்னா நம்ம பந்தப்பட்டுக்க மாட்டோம். எப்படி பந்தப்பட்டுக்க மாட்டோம்? நிஷ்காம கர்ம யோகா பண்ணா பந்தப்பட்டுக்க மாட்டோம். கிருஷ்ணர் மீது கவனம் செலுத்துவதன் மூலம் விடுதலை. அது வந்து 17-29 சொல்லியிருக்கு. ஞாத்வாமாம் சாந்தி மிச்சதி. இது நல்லா இந்த ஞானம் தெரிஞ்சுக்கிறவங்க, இந்த ஒரு நாலேஜ் தெரிஞ்சுக்கிறவங்க அவங்களுக்கு வந்து சாந்தி கிடைக்கும். சாந்தினா என்னது? மனசு நிம்மதியா அவன் வந்து அங்க போயிட்டு ஒரு துறவு அந்த ஒரு ஆத்ம திருப்தியோடு இருக்கிறது இங்கே நம்ம அனுபவிக்கலாம். அப்புறம் இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்? அஷ்டாங்க யோகாவில் முன்னேறுதல். அஷ்டாங்க யோகால எப்படி சமபுத்திர் விசிஷ்யதே. இதுலயும் என்ன விசிஷ்யதே? எல்லாரையும் சமமா நோக்கணும், சம நோக்கு, நோ டுவாலிட்டி, சமமா இருக்கணும் அப்படின்னு. அப்புறம் அஷ்டாங்க யோகாசனத்தின் நிலைகள் 10-32 வரைக்கும் கொடுத்துருக்கோம். ரகசி ஸ்திதா. எஸ். ஏன் மனதை கட்டுப்படுத்த வேண்டும்? 33-36. மனசு வந்து இப்ப கண்ட்ரோல் பண்ணும், இல்லாட்டா இட் பிகம்ஸ் அவர் எனிமி. மனசை நம்ம கண்ட்ரோல் நல்லா புலனெல்லாம் அடக்கிண்டு மனசை கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்கணும். அப்போ அது வந்து இவர் சொல்றாரு அர்ஜுனா ரொம்ப கஷ்டம் அப்படி சொன்னா பகவான் என்ன சொல்றாரு? அபியாசேனத்து கௌந்தேனா அர்ஜுனா அபியாசம் அப்படின்னா பிராக்டிஸ் பண்ண, நல்லா பிராக்டிஸ் பண்ண மனசு கண்ட்ரோல் வரும். பிராக்டிஸ் மாத்திரம் இல்ல, மனசையும் அப்படி வேற பௌதிக பந்தத்துல எல்லாம் நம்ம இன்வால்வ் ஆகாம பகவான் இடத்தில் மனசை லைத்திருந்தோம்னாக்கா அப்படி பிராக்டிஸ் பண்ணா மனசு நம்ம கண்ட்ரோலுக்கு வந்துடும். தோல்வியுற்றது யோகின் இலக்கு என்ன? இப்ப நல்ல யோகி எல்லாம் இருக்கான். யோகினா நல்ல பகவானை தியானம் பண்றான், ஆனா உடலை துறந்து போயிடுறான். அப்ப அவனுடைய இலக்கை நான் தான் பகவானோட உலகத்துல போலன்னா அவனோட கதி என்ன அப்படின்னு. சுச்சீனாம் ஸ்ரீமதாம் கேகே. என்னது? நல்ல குலத்துல, நல்ல ஒரு வீட்டுல, நல்ல ஒரு பணக்கார குடும்பத்துல, ஆன்மீக குடும்பத்துல அவன் போயிருப்பான். அவனுக்கு வந்து எல்லா சௌரியமா உள்ள குடும்பத்துல அவன் பிறந்துடுவான். ஆனா அப்ப ஸ்டார்டிங்ல இருந்து அவனுக்கு வந்து பக்தி பண்றதுக்கு எல்லா ஒரு சௌரியமும் பண்ணி கொடுத்துருவார் பகவான். அது ஒரு யோகி வந்து அந்த மாதிரி ஃபுல் 100% பண்ண முடியல, கிருஷ்ண உலகத்துக்கு போக முடியல, திரும்பி அவனுக்கு பிறவி எடுக்கணும்னாக்கா அந்த மாதிரி நல்ல குடும்பத்துல பிறப்பான். பக்தி யோகம் மிக உயர்ந்த யோகம். அதான் பக்தி யோகம் தான் எல்லாத்தையும் மிகுந்த உயர்ந்த யோகம் சொல்லியிருக்கு. 46-47 யுக்தமோ மதக. இதுதான் வந்து பேசிக். நம்ம அதுல இருந்தானே ஆரம்பிச்சிருக்கோம். கர்ம யோகாவா இருக்கட்டும், ஞான யோகா இருக்கட்டும், வித் பக்தியோட டச்சோட தான் நம்ம எல்லாம் பண்ணிட்டு. சோ பக்தி யோகம் தான் உயர்ந்தது. இப்போ யோகா என்றால் என்ன? இந்த மாதிரி தலை கீழே காலு இந்த மாதிரி எல்லாம் பண்றதெல்லாம் யோகா நினைச்சு பண்றாங்க சில பேர். பட் இது யோகா கிடையாது. யோகானா என்னது? பகவானை நினைக்கிறது. யுஞ்சுனா என்னது? அந்த யுஞ்சு இதுல இருந்தா சொல்ல இருந்தா யோகான்னு வந்திருக்கு. யுஞ்சுனா பகவானை நினைத்து ஒருமுகப்படுத்த நம்ம மனசை வந்து பகவான்கிட்ட லயிக்கிறது. அதுதான் வந்து யோகான்னு அர்த்தம். சோ இந்த மாதிரி பண்ண இதெல்லாம் பாடிலி எக்ஸசைஸ் தான். தீஸ் ஆர் நாட் கால்டு யோகா. இப்போ இது யோகாவா? இதுவும் இல்லை. இதெல்லாம் எல்லாம் வந்து ஒரு எக்ஸசைஸ் தான். சோ தீஸ் ஆர் நாட் கால்டு யோகா. இது தலைய ஃபுல் இதுலயே போட்டிருக்கான். தலைய சுவாஸ் என்னது இந்த பிரீத்திங் ப்ராப்ளமோட அதெல்லாம் பண்ணிட்டு இருக்கான். அவன் பண்றதை பார்த்துன்னா இன்னும் யோகா பண்றப்பல அவன் நினைக்கிறான். பட் இதெல்லாம் யோகா கிடையாது. இது பணம் வாங்குவனா இருக்கும். அதை பார்த்து ஐயோ பாவம் சொல்லிட்டு யாரோ பணம் போட்டுக்குவா. அதுதானே தவிர இவன் பகவான் எல்லாம் இந்த மாதிரி இருந்து பகவான் நினைக்க முடியுமா? முடியாது. சோ இதெல்லாம் வந்து யோகா கிடையாது. பகவானை நினைத்து எது பண்ணாலும் அதுதான் யோகா. எஸ். இல்ல இது யோகாவா? இதுவும் யோகா இல்ல. இது பியர் யோகாவா? இதெல்லாம் பியர் யோகான்ல இப்ப எல்லாம் ஃபேமஸ் ஆயிடுச்சு. பியர் குடிச்சுன்னா யோகா பண்றோம், அதெல்லாம் ஒரு யோகா.
பணம் பிடுங்கல் தான் இதெல்லாம். இதெல்லாம் ஒரு வந்து என்னது இந்த காலத்துல வந்து யோகா பேர்ல எனி யோகா தே வில் ஜாயின். இதெல்லாம் பாடி எக்ஸசைஸ் தான். சும்மா பணம் விரயம், டைம் விரயம். இப்படி பிரபுபாதா எழுதியிருக்காரு. நம்ம பர்பட்லாம் படிச்சு பார்த்தா தெரியும். அப்புறம் இது வந்து ஆடை வந்து முதுகு மேல நிக்க வச்சு ஏதோ எக்ஸசைஸ் பண்றேன். இதெல்லாம் முதுகுல வேணா மசாஜ் பண்றதுக்கு வேணா சரியே தவிர இதெல்லாம் யோகால வராது. சோ இதெல்லாம் யோகா கிடையாது. அப்புறம் இது சேர் யோகா. ஆபீஸ்ல எல்லாம் ரிலாக்ஸ் பண்றது. இப்ப எல்லாம் பெரிய பெரிய கம்பெனிஸ்ல, ஐடி கம்பெனிஸ்ல இந்த மாதிரி எல்லாம் ஒரு ஃப்ரீ டைம் எல்லாம் கொடுப்பான். ரிலாக்ஸ் யுவர் செல்ஃப் அப்படின்னு. சோ இந்த மாதிரி சேர் யோகா, பாடி எல்லாம் இதாகுமே ரிலாக்ஸா இருக்கும். பட் திஸ் யூ கேனாட் கால் யோகா. யூ கேன் சே ஒரு எக்ஸசைஸ் வேணா சொல்லலாமே தவிர இதெல்லாம் யோகா கிடையாது. ஏன்னா பகவான் நினைக்கிறது இல்லை. அதுபோல் நிறைய இருக்கு. இந்த புக்ஸ் எல்லாமே விற்கிறாங்க. இந்த புக்கு வாங்கி படிக்கிறவங்க நம்ம முட்டாள்கள் நாமளும் இருக்கோம். ஆபீஸ் யோகா, டென்னிஸ் யோகா, சீக்ரெட் ஃபார் பிசினஸ் சக்சஸ், யோகா ஃபார் யோகா சீக்ரெட்ஸ் ஃபார் பிசினஸ் சக்சஸ் இருக்குது. டெஸ்க்டாப் யோகா, பேக் கேர் யோகா, வெல்னஸ் யோகா, யோகா ஃபார் பிரெக்னன்சி, கேட்ஸன் யோகா, கேட்டு இதுக்கு பூனை கூடிய ஒரு யோகாமா. அப்புறம் சேர் யோகா, அப்புறம் என்னது பிசிக்கல் அண்ட் மென்டல் ஹெல்த் யோகா, அப்புறம் என்ன போட்டிருக்காரு அப்படி. பட் அதெல்லாம் யோகா கிடையாது. அதெல்லாம் ஒரு பாடிலி எக்ஸசைஸ். அப்புறம் இப்ப இந்த மாதிரி புக் எல்லாம் எழுதுறாங்க, அதை வாங்கி படிக்கிறதுக்கு. அப்ப அவங்க பணம் உண்டாக்குறதுக்கு தான். இப்ப அஷ்டாங்க யோகா தான் வந்து ஆக்சுவல் யோகா. அஷ்டாங்க யோகால என்ன ஆகும்? மனத்தை ஒருமுகப்படுத்தி புலன்களை எல்லாம் கட்டுப்படுத்தி பகவானை நினைத்து நம்ம வந்து ஒரு நல்ல ஒரு பிராக்டிஸ் பண்ணதான் அஷ்டாங்க யோகா. அஷ்ட அங்க யோகா அப்படின்னா 8 லிம்டு யோகா. 8 லிம்டுன்னா என்னது? 8 பாகம். 8 பாகம் இருக்கு அந்த யோகால. ஒரு இது ப்ராசஸ் இருக்கு. அந்த ப்ராசஸ்ல நம்ம வந்து ஃபாலோ பண்ணணும். அஷ்டாங்க யோகா என்பது மனதை ஒருமுகப்படுத்துதல், தியானம், செறிவு, உட்காரும் தோரணைகள், காற்றின் உள்சுழற்சி, தட் இஸ் பிரீத்திங் இன்சைட், இன்ஹலேஷன், எக்ஸலேஷன், உள்சுழற்சியின் இயக்கங்களை தடுப்பது போன்றவற்றின் ஒழுங்குமுறை செயல் முறைகளால் தன்னை ஈடுபடுத்திக் கொள்வது. இது பாகவதத்துல கொடுத்திருக்கு. ஒண்ணுமே வித்தவுட் ரெஃபரன்ஸ் நம்ம கொடுக்க மாட்டோம். எல்லாம் பகவத்கீதையில தான் இருக்குன்னாக்கா அது ஏதோ ஒரு இதுல இருந்து எடுத்திருப்போம். ஒரு உபனிஷத்துல இருந்து எடுத்திருப்பா, பாகவதத்துல இருந்து எடுத்திருப்பா. எல்லாம் அதெல்லாம் போட்டுதான் ஒரு பகவத்கீதாவே பண்ணிருக்காங்க. இப்ப அஷ்டாங்க யோகானா என்னது? யமம், நியமம், ஆசனம், பிராணாயாமம், பிரத்யாகாரம், தாரணை, தியானம், சமாதி. இதுதான். அப்ப யமம்னா என்னது? வெளிப்புற பண்புகள். உள்ள எக்ஸ்பிளனேஷன் பார்க்கலாம். நியமம்னா உட்புற பண்புகள். அது என்னெல்லாம் பண்புகள் உள்ள பார்க்கலாம். ஆசனம், உட்காரும் தோரணை, உட்காரும் விதம், எப்படி நல்லா ஸ்ட்ரெயிட்டா உட்காரணும் அப்படின்னு. பிராணாயாமம், மூச்சு பயிற்சி, கண்ட்ரோல்டா அது சீரா இருக்கணும். அப்படின்னா ஒண்ணு வந்து சூரிய நாடி, ஒண்ணு சந்திர நாடி அப்படின்னா. இப்ப நமக்கு இந்த காஃப், கோல்டு எல்லாம் வருது பிகாஸ் இம்பேலன்ஸா இருக்கிறதுனால தான் அது வருது. ஸோ அது அந்த யோகா பண்றவங்களுக்கு நிறைய தெரியும். நம்ம இப்ப அந்த சப்ஜெக்ட் படிக்காததுனால மேலோட்டமா அதை பார்த்துட்டு போயிட்டே இருக்கும். பிரத்யாகாரம், புலன்களை அடக்குதல். அப்புறம் தாரணை, புலன்களை இது ஒண்ணு அடக்கிடுறோம். அப்புறம் மனசும் அடக்கணுமே. தாரணை, கவனத்தை ஒருமுகப்படுத்துதல். அப்புறம் தியானம், தியான நிலையில் உட்கொணர்தல், ஃபுல்லா அப்சர்வ் பண்ணிக்கிறது பகவான. அப்புறம் சமாதி, ஒருமித்தல், ஒருங்கிணைந்து. இதுதான் வந்து அஷ்ட அங்க யோகா, 8 லிம்டு யோகா. இதுல வந்து என்ன கொடுத்திருக்கு பார்க்கலாம். யோகா என்பது வெறும் உடல் பயிற்சி அல்ல. யோகா என்ற வார்த்தை யுஜ் என்ற சம்ஸ்கிருத மூலத்திலிருந்து வந்தது. யுஜ்யத்தை அனேன இது யோக. அதாவது யோகா என்பது பரமாத்மாவுடன் இணைவது, ஒன்றிணைவது அல்லது பிணைப்பது. அதுக்குதான் வந்து யோகான்னு பேர் சொல்லியிருக்காங்க. அஷ்டாங்க யோகா என்பது என்னது? யோகாவின் 8 உறுப்புகள். இதயத்தில் உள்ள அவரது வடிவத்தை தியானம் செய்வதன் மூலம், யாருடைய? பகவானுடைய உருவத்தை தியானம் அப்படி பகவானை நினைச்சுட்டு அந்த மாதிரி எல்லாம் பண்ணும்போது என்ன அது செய்வதன் மூலம் பரமாத்மாவுடன் இணைக்கும் 8 படி செயல்முறை ஆகும். 8 ஸ்டெப் பை ஸ்டெப் ப்ராசஸ். ஃபர்ஸ்ட் என்னது? யமா. யமா எனப்படும் முதல் உறுப்பு உண்மை, அஹிம்சை, பேராசை, கண்டனம் மற்றும் திருடுவதை தவிர்த்தல். உண்மை, அஹிம்சை, அப்புறம் பேராசை, கண்டனம் மற்றும் திருடுவதை தவிர்த்தல். எல்லாமே சேர்ந்து தவிர்த்தல் போட்டோம். அது தப்பு. உண்மை, அஹிம்சை, அப்புறம் பேராசை, கண்டனம் மற்றும் திருடுவதை தவிர்த்தல் ஆகிய 5 வெவ்வேறு நெறிமுறை கொள்கைகளை கொண்டுள்ளது. நியமா, அது வந்து யமா. யமாந்தது அவுட்வர்ட்லி இது கண்ட்ரோல். நியமாங்கிறது உட்புற கண்ட்ரோல். எப்படி எனப்படும் இரண்டாவது உறுப்பு சுய உணர்வு, தவம், மனநிறைவு, வழிபாடு மற்றும் தூய்மை ஆகியவற்றை கொண்டுள்ளது. இதெல்லாம் தான் நியமா. ஃபர்ஸ்ட் யமா நல்லா ஃபாலோ பண்ணணும். அதுல இருந்து நியமா ஃபாலோ பண்ணணும். அப்புறம் ஆசனம். ஆசனானே என்னது? ஆசனம் சொல்றோம், என்ன தமிழ்ல ஆசனம் சொல்றோம் அப்படின்னா உட்கார்ற விதம் எப்படின்னு. எனப்படும் மூன்றாவது உறுப்பு ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு ஒருவர் நிதானமாகவும் நிலையாகவும் சௌகரியமாகவும் அசையாமல் உட்காரும் தோரணை. அப்புறம் பிராணாயம். பிராணாயம்னு நமக்கு மோஸ்ட்லி எல்லாரும் தெரிஞ்சிருக்கும். மூச்சு பயிற்சி தான். கரெக்டா மூச்சு சீரா எவ்வளவு நம்ம மேல எடுக்கிறோமோ
இன்ஹலேஷன் ஒரு 5 கவுண்ட்ஸ்ல இது பண்றோம்னா எக்ஸலேஷன் ஷுட் பி டபுள் ஆஃப் இட். 10 கவுண்ட் வரைக்கும் எக்ஸலேஷன் தான் நிறைய பண்ணி அப்புறம் இதுல கும்பகனா அப்படி ஹோல்ட் பண்ணி நிற்கணும். வித்தவுட் காத்து உள்ள காத்து இருக்கக்கூடாது, அப்படி ஹோல்ட் பண்ணும். உள்ள காத்து இருக்கும்போது ஹோல்ட் பண்ணலாம். அதெல்லாம் ஒரு ப்ராசஸ் இருக்கு. அல்லது மூச்சு கட்டுப்பாடு எனப்படும் 4வது உறுப்பு உள்வரும் மற்றும் வெளியேறும் சுவாசம். அப்புறம் பிரத்யாகாரா எனப்படும் 5வது உறுப்பு புலன்களிலிருந்து விலகுதல். எல்லா புலன், கண்ணு, காது, மூக்கு எல்லாத்தையும் அதோட கண்ணால பாக்குறதும் காதால கேட்கறதும் எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணிக்கணும். அப்புறம் என்னது தாரணம் எனப்படும் 6வது உறுப்பு மனதை ஒருமுகப்படுத்த. நாட் ஓன்லி புலன்களை கண்ட்ரோல் பண்ணி அப்புறம் மனசு மாத்திரம் போயிட்டு இருக்கும். புலன்களை கட் பண்ணி கண்ட்ரோல்ல உட்காந்து பல மனசு எங்கேயோ அலப்பாய் அதுவும் கூடாது. அதனாலதான் இப்ப நம்ம அதை எப்படி பிராக்டிஸ் பண்றோம், நாம ஜபத்துல பிராக்டிஸ் பண்ணலாம். நாம ஜபம் பண்ணும்போது நல்லா கண்ணு மூடிண்டு, அப்போ அதுக்கான ரொம்ப கண்ணு மூடின்னு பண்ணும்போது என்ன தூங்கிடுவாங்க. இப்போ கொஞ்சம் நடந்துட்டு பண்ணலாம், இல்லை உட்கார்ந்துட்டே நீங்க வந்து அந்த இதுல அந்த ஒரு ராகமோட நம்ம சொல்லும் போது என்ஜாய் வித் தட் ஃப்ளோ, அந்த ஃப்ளோலயே நம்ம இப்படி சொல்லும் போது நல்லா அப்படி லயிச்சு போயிடும். பகவானோட உருவம் எல்லாம் வரும். அது அப்படியே மயில் பிரி பார்க்கலாம், புல்லாங்குழல் பார்க்கலாம், கால் நிற்கிற விதம் பார்க்கலாம், பகவானோட ஃபேஸ் ஸ்மைலிங் ஃபேஸ் பார்க்கலாம். எல்லாத்தையும் பார்த்து ரசிச்சு ரசிச்சு வாய் மாத்திரம் சொல்லிட்டே இருக்கும், ஆனா பகவானை ரசிச்சுட்டே இருக்கலாம். இந்த மாதிரி. சோ இது வந்து மனதால் இது ஒருமுகப்படுத்தும் எனப்படும் 6வது உறுப்பு மனதை ஒருமுகப்படுத்துது. என்ன தாரணம். அடுத்த தியானம். தியானம் எனப்படும் 7வது உறுப்பு மனதை செயல்முறையாக நிலைநிறுத்துவது. கண்ட்ரோல் டோட்டலி ஆன் என்கிராஸ்ட் ஆன் தட். பண்றோம்னு கூட நமக்கு தெரியாது, அவ்வளவு அப்படி உள்ள தியானத்துல போயிடுவோம். அப்புறம் சமாதிங்கிறது அதை விட ஒரு ஸ்டெப்பு மேல. எனப்படும் 8வது உறுப்பு பரமாத்மாவுடன் தன் நினைவை இழந்த நிலையில் முழுமையாக ஒன்றிணைதல். டோட்டலி வந்து இது சமாதி நிலையை சொல்றது போயிட்டுருக்கோம் இல்லையா. இப்ப நமக்கு அந்த லெவலுக்கு எல்லாம் போக வேண்டாம், போக முடியாது. அட்லீஸ்ட் பிராணாயாமா பிரத்யாகார தாரணா வரைக்கும் போகலாம். தாரணா வரைக்கும் நம்ம வந்து ட்ரை பண்ணலாம். அட்லீஸ்ட் இந்த ஸ்டார்டிங் 2 எல்லாம் ஈஸியா வரும். ஈஸினா இதை பண்ணணும், கண்டிப்பா பண்ணணும். ஆசனா பிராணாயாமா பிரத்யாகார தாரணா வரைக்கும் நம்ம ட்ரை பண்ணலாம். அப்ப இந்த யோகாவை கற்க நீங்கள் தயாரா? என்ன யோகா பார்க்கலாம். இதுதான் அஷ்டாங்க யோகாவை பத்தி தான் கொடுத்துருக்கு. அப்ப எப்படி வி ஷுட் ஸ்டார்ட் வித் நம்ம கடமைகள். எப்படி நம்மளோட எல்லா டியூட்டிஸ் பண்றோம், எப்படி பண்றோம், நான் பண்றேன் அந்த எண்ணம் இல்லாம பண்றேன். கரெக்ட் தான், ஆனா யாருக்கு வேண்டி பண்றேன்? நம்ம கடமை எல்லாம் பண்றோம், வீட்டு காரியம் பண்றோம், இல்ல பகவானுக்கு எல்லாம் பூஜை பண்றோம், எல்லாம் கரெக்ட் தான். ஆனா எனக்கு என்ன கிடைக்கும்னு எதிர்பார்க்காம நிஷ்காமமா பண்ணணும். நிஷ்காமம்னா என்னது, அதுல என்ன பலன் வரும்னு சொல்லிட்டு எதிர்பார்க்காம பகவானுக்கு வேண்டி பகவானை திருப்திப்படுத்துறதுக்கு நான் இந்த காரியம் எல்லாம் பண்றேன் அப்படின்னு. இங்க ஜஸ்ட் ஒரு லேடியோட போட்டோ போட்டு இதை கொடுத்துருக்கா. குழந்தையும் பாத்துக்கிறாளாம், வேலைக்கு போறா, கம்ப்யூட்டர்ல என்ன வேலை பண்றா, கிளீனிங்கும் பண்றா, சமையலும் பண்றா. அப்படிதானே இருக்கும். நம்ம லேடிஸ் எல்லாருக்குமே அப்படிதானே மல்டி டாஸ்கிங் பீப்புளா தான் இருக்காங்க மோஸ்ட்லி. எல்லாம் இப்ப புருஷாலும் அந்த மாதிரி ஆயிட்டா என்ன இல்லாட்ட தாக்க முடியும். அதை விட இப்ப ஜாஸ்தி பார்த்தோன்னா லேடிஸ் தான் ரொம்ப ஜாஸ்தியா கொஞ்சம் ஸ்மார்ட்டா எல்லாம் பண்ண வேண்டியிருக்கு. வேற நிர்பந்தம் ஆயிடுத்து அந்த மாதிரி. ஏன்னா படிப்பு நிறைய படிக்கிறாங்க, அந்த மாதிரி வேலை பண்றது ஒரு இது வந்துடுது. இப்போ நிஷ்காமகம். ஆனா என்ன, இதெல்லாம் நான் பண்றேன், நான் இல்லைன்னா இந்த வீடு என்ன மாதிரி ஆகும்லாம் பேசுவாங்க. அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. நிஷ்காமம். நம்ம வந்து பகவானை நினைத்துன்னு இதெல்லாம் பண்ணணும். ஞான யோகம். அப்புறம் என்னது, இந்த மாதிரி இது பகவத்கீதை படிக்கிறது, வாட் எவர் ஸ்கிரிப்சர்ஸ் when you read, அதெல்லாம் வந்து ஞானம் வளர்த்துக்கிறோம் இல்லையா. அதெல்லாம் வந்து அந்த அடுத்தது ஞான யோகம். ஃபர்ஸ்ட் நிஷ்காம கர்மமா எல்லாம் பண்ணணும், அப்புறம் ஞான யோகம் எல்லாம் பயிற்சி எல்லாம் பெற்றாது. அப்புறம் அஷ்டாங்க யோகம். இப்ப பார்த்தோமே அந்த 8 அந்த இதெல்லாம் யோக சித்தி கிடைக்கும். இதெல்லாம் பண்ண கடைசியில் இதெல்லாம் எங்க போய் சேர்றது, பக்தி யோகத்துலதான் போய் சேரும். இது எல்லாமே நம்ம பக்தியோடு பண்ணி கடைசியில் டோட்டல் பக்தியில நம்ம இதுல போய் சேர்ந்து விடுவோம். இந்த பக்தி யோகாலதான் இதெல்லாம் போய் சேரும். எஸ். அப்ப இந்த யோகாவை செய்ய நீங்கள் தயாரா? எஸ். இது வந்து கொஞ்சம் ஒரு மேனேஜபிளா இருக்கு, இருந்தாலும் கொஞ்சம் கஷ்டம் இருக்கு. அது என்ன கஷ்டம் பாக்கலாம். யமா இப்ப இந்த ஒரு 4-5 ஸ்லோகம் இருக்கு, அதை விடுகடின்னு படிச்சு முடிச்சு விடுறேன். ஏன்னா ரொம்ப டைம் எடுக்கும். யமாவை பத்தி இந்த 6.10 போட்டுருக்கு. எல்லாம் தாறுமாறா இருக்கும். அதனால நான் இது பண்ண படிச்சு முடிச்சு விடுறேன். योगी युञ्जीत सततम् आत्मानं रहसि स्थितः एकाकीयत चित्तात्मा निराशीर अपरिग्रहः. யோகியானவன் தனது உடல், மனம் மற்றும் ஆத்மாவினை பரமனின் தொடர்பில் எப்போதும் ஈடுபடுத்த வேண்டும். அவன் தனிமையான இடத்தில் தனியே வசித்து மனதை கவனத்துடன் எப்பொழுதும் கட்டுப்படுத்த வேண்டும். அவன் உரிமை உணர்வுகளிலிருந்தும் ஆசைகளிலிருந்தும் விடுபட்டிருக்க வேண்டும். பௌதிக ஆசை
மெயினா ஆசைனாலே பௌதிக ஆசை தான். பௌதிகம்னா நம்ம இப்ப வேர்ல்டி இதுல இருக்கோமே, வேர்ல்டி ஆசைகள் இருக்கும். அது வாங்கணும், இது வாங்கணும், இது சேகரிக்கணும், இதுல இன்வெஸ்ட் பண்ணணும், அதுல என்னெல்லாமோ இருக்குமே, பிசினஸ் பண்ணணும், ப்ராஃபிட் பண்ணணும், இது இந்த ஆசைகள் இருந்து அதுக்கு பணம் சம்பாதிக்க கூடாது சொல்லல, பண்ணணும். ஆனா இவ்வளவு ஒரு ஆக்ரோஷமா பண்ண வேண்டாம். நம்ம டியூட்டியை பண்றது, அப்புறம் பகவான்கிட்ட விடணும், அவர் பார்த்துப்பார். we can do all our எல்லா டியூட்டிஸும் பண்ணலாம். ஆனா பகவானை நினைத்துன்னு பண்ணும்போது என்ன ஆயிடும், அது நமக்கு தகுதி இருந்ததுன்னா பகவான் கொடுப்பார். சோ இந்த மாதிரி யோகியானவன் என்னது இந்த மாதிரி இருக்கணும். அதுக்குதான் யமான்னு சொல்றோம். அடுத்த நியமால என்னெல்லாம் வருது, யுக்தாஹார விஹாரஸ்ய யுக்த சேஷ்டஸ்ய கர்மசு யுக்த ஸ்வப்னாவபோதஸ்ய யோகோ பவதி துக்கஹா. உண்ணுதல், உறங்குதல், உழைத்தல், கேளிக்கை ஆகிய பழக்கங்களை நெறிப்படுத்தியவன். எல்லாமே ஒரு ஒரு சிஸ்டமேட்டிக்கா இருக்கணும். தூங்கினா நிறைய தூங்குவேன், ஒரு நாளைக்கு நிறைய தூங்குவேன், அடுத்த நாளைக்கு 2 நாளைக்கு நான் தூக்கம் இல்லாம வேலை பண்ணுவேன், அந்த மாதிரி எல்லாம் இருந்ததுனாக்கா ஆன்மீகத்துல முன்னேற முடியவே முடியாது. அதே போல சாப்பிடுறதும் எல்லாம் கண்ட்ரோல்டா இருக்கணும். சாப்பிட்றதா இருக்கட்டும், உறங்குதலா இருக்கட்டும், உழைத்தல் நான் வந்து சடன்லி எனக்கு ஆவேசம் வந்துருக்கு, நிறைய உழைப்பேன், அப்படிலாம் பண்ணக்கூடாது. கேளிக்கை, டைம் பாஸ் ஆகிய பழக்கங்களை நெறிப்படுத்த இவன் யோக பயிற்சியின் மூலமாக எல்லா துன்பங்களையும் பெருமளவில் நீக்கிவிட முடியும். இது வந்து நியமாவோட பார்த்தோம். அடுத்து வந்து ஆசனம். शूचो देशे प्रतिष्ठाप्य स्थिरम् आसनम् आत्मनः नात्युच्छ्रितम् नातिनीचम् शैलाजिन कुशोत्तरम् तत्रैकाक्रम मन कृत्वा यतचित्तेन्द्रिय क्रियः उपविश्यासने पुञ्ज्यात् யோகம் ஆத்ம விசுத்தையே. யோகத்தை பயில தனிமையான இடத்திற்கு சென்று நிலத்தில் தர்பை புல்லை பரப்பி அதனை மான் தோலாலும் மென்மையான துணியாலும் மறைக்க வேண்டும். ஏன் மான் தோல் மென்மையான துணி எல்லாம் கொடுத்துருக்காங்க, for long is going to sit. அப்ப கரடு முரடா இருந்ததுனாக்க கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் அவனுக்கும் வலிக்க ஆரம்பிக்கும் இல்லையா, அப்புறம் இஸ் அ லிவிங் மேன் தானே. அப்ப அவனுக்கு வந்து அந்த ஒரு அசௌரியம் வேண்டாம், நமக்கு அந்த இது கலையக்கூடாது. நம்ம வந்து ஒரு தியானத்துல இருக்கும், அந்த கலை இந்த காலு வந்து எங்கேயோ குத்தித்து அதனால நமக்கு வந்து கலையக்கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த ஒரு சௌரியம் பண்றோம். அது ரொம்ப மெத்தை அந்த மாதிரி எல்லாம் கிடையாது. ஜஸ்ட் ஒரு இது தர்பை புல்ல பரப்பி அதுக்கு மேல மான் தூள். அப்ப மானா இருக்குன்னு அடிச்சு அவன் வந்து ஹர்ட் பண்றான் அந்த மாதிரி எண்ணமும் இல்லை. ஆல்ரெடி மான்லாம் இறந்துதான் போயிருக்கும். அந்த ஜங்கல்ல எல்லாம் என்ன இருக்கும், எல்லாம் அடிச்சு போட்டு எல்லாம் எல்லாம் என்ன சிங்கம் கரடி எல்லாம் பண்ணி போட்டிருக்கோம். அந்த தோல் தான் இருக்கிற தோலை வந்து அழகா போட்டு அதுக்கு மேல மென்மையா துணியும் போட்டு நல்ல சௌரியமா உட்கார்ந்தோம்னாக்கா மணிக்கூர் கணக்கா நிறைய நாளா அப்படி உட்கார்ந்துட்டு இருக்க முடியும். இந்த ஆசனம் மிக உயரமாகவோ தாழ்வாகவோ இல்லாமல் புனிதமான இடத்தில் அமைந்திருக்க வேண்டும். ரொம்ப உயரமா இருந்ததுன்னா என்ன ஆகும், சான்சஸ் ஆஃப் ஸ்லீப்பிங், ஒரு தூக்கம் வந்து இப்படி ஆடி விழுறதுக்கு சான்ஸ் இருக்கு, விழுந்து பட்டுக்கலாம். இல்ல ரொம்ப கீழே இருந்ததுன்னா என்னது, பூச்சி ஏதாவது இருக்கும், அது வந்து கடிக்கும், அந்த மாதிரி தான். சோ அதனால ரொம்ப நாத்தி இங்க போடுது, உச்சரித்தம் நாத்தி நீச்சம், ரொம்ப கீழே இருக்கக்கூடாது, ரொம்ப மேலேயும் இருக்கக்கூடாது. பின்னர் இதன் மேல் ஸ்திரமாக அமர்ந்து மனம், புலன்கள் மற்றும் செயல்களை கட்டுப்படுத்தி மனதை உன்முகப்படுத்தி இதயத்தை தூய்மைப்படுத்துவதற்காக யோகியானவன் யோகத்தை பயில வேண்டும். அப்புறம் மனசை வந்து நல்லா கண்ட்ரோல் பண்ணி பண்ணுவோம். அப்புறம் பிராணாயாமம்னா இந்த மூச்சு பயிற்சி எப்படி பண்றாங்க. ஸ்பர்ஷான் கிருத்வா பஹிர்பாஹ்யாம் சக்ஷுஷ் சைவாந்தரே ப்ருவோ பிராணாபானௌ சமௌ கிருத்வா नासाभ्यन्तरचारिणो यतेन्द्रिय मनो बुद्धिर्मुनिर्मोक्षपरायणः विगतेच्छा भय क्रोधो यः सता मुक्त एव सः. எல்லா புறப்புலன் விஷயங்களையும் வெளியே நிறுத்தி புருவ மத்தியில் எல்லாம் வாட் எவர் என்னது புற விஷயங்கள்லாம் என்னது, அவுட் சைட் வேர்ல்ட்ல என்ன நடக்கிறதுன்னு கண்டுக்கவே கூடாது, அதெல்லாம் வெளியில நிறுத்திட்டு அதுக்கு நமக்கு சம்பந்தம் இல்லை, ஐ எம் அவே ஃப்ரம் ஆல் தட் அப்படின்னு நினைச்சுட்டு என்ன பண்ணுமா, புருவ மத்தியில் கண்களையும் இங்க புருவ மத்தியில இந்த இடத்துல கண்களை வந்து இப்படி கான்சென்ட்ரேட் பண்ணோம். பார்வையையும் நிறுத்தி நாசிக்குள் உள்வெளி சாசங்களை நிறுத்தி மனம், புலன்கள், அறிவு இவற்றை கட்டுப்படுத்தக்கூடிய முக்தியை விரும்பும் ஆன்மீகவாதி ஆசை, பயம், கோபம் இவற்றிலிருந்து விடுபடுகிறான். எப்போதும் இந்நிலையில் இருப்பவன் நிச்சயமாக முக்தி அடைந்தவனே. இந்த மாதிரி இருந்து அவன் வந்து பிராக்டிஸ் பண்ணது ஆல்மோஸ்ட் அவன் முக்தி அடைஞ்சா போலதான், அந்த லெவலுக்கு அவன் வந்துடும். எஸ். அடுத்தது பிரத்யாகாரம். இதெல்லாம் அஷ்டாங்க யோகா. ஓகே, இதெல்லாம் கொஞ்சம் நினைவு வச்சுக்கணும். இதெல்லாம் என்ன படிக்கிறோம் அப்படின்னா பேச எங்கேருந்து ஆரம்பிச்சோம் தெரியாது, அந்த மாதிரி இருக்கக்கூடாது. இதெல்லாம் அஷ்டாங்க யோகாவோட ஒரு ஸ்டெப்ஸ் காட்டுறாங்க. அப்ப இதெல்லாம் எது கஷ்டம்னு சொல்லிட்டு நமக்கு தெரிய வரும். ரொம்ப ஜபம் பண்ணுனா நமக்கு கஷ்டமா தான், அப்ப இதெல்லாம் பண்ணலாம். இதெல்லாம் ஈஸியா, இதெல்லாம் தான் கஷ்டம். ஆக்சுவலி ஜபம் பண்றது ரொம்ப ஈஸி, அதனால ஜபம் பண்ண ஆரம்பிச்சோம். ஓகே, யாரெல்லாம் பண்ண ஆரம்பிக்கல அவெல்லாம் அட்லீஸ்ட் ஒரு மாலை
டெய்லி பண்ண கிளாஸ்ல பண்றோம், நம்ம எல்லாரும் சேர்ந்துதான் பண்றோம். எதிர்பார்க்கறேன்னா யாரோ ஒருத்தர் பண்றானாக்கா அவங்க கூட நம்மளும் சேர்ந்து பண்ணதான் வேணும். அந்த ஒரு மாலை பண்ணதான் செய்யறோம். அதை தவிர நம்ம சொந்தமா ஒரு மாலை எடுத்துட்டு சொந்தமான எனக்கு நம்ம டைம் எடுத்து 24 மணிக்கு ஒரு 5 நிமிஷம் இல்ல 7 நிமிஷம் இல்ல 10 நிமிஷம் வச்சுக்கலாமே. 10 நிமிஷம் இந்த ஜபத்துக்கு வேண்டி நம்ம வந்து ஸ்பெண்ட் பண்ணோம்னா அது ஒரு நல்ல ஒரு ஆத்ம திருப்தி கிடைக்கும். நம்ம யூ ஃபீல் வெரி நைஸ் அபவுட் இட். அப்ப அந்த மாதிரி நம்ம வந்து இன்னையில இருந்து ஆரம்பிக்கலாம். யார் ஆரம்பிக்கல அவங்கள்ட்ட சொன்னோம். அப்புறம் ஹரே பிரத்யாகம். கிருஷ்ணா மாதாஜி, படிக்கிட்டீங்களா? பிரபுஜி சொல்லுங்க. படிக்கிட்டா மாதாஜி? அப்புறம் வரட்டும் பிரபுஜி, அது வரும். இது வந்து தாறுமாறா இருக்கு. அப்ப இதை நான் படிச்சு முடிச்சு விடுறேன். அப்புறம் வரும் இந்த வேற ஸ்லோகம், அதுல நான் கொடுக்குறேன். யுஞ்சன் ஏவேத் சதாத்மானம் யோகி நியத மானசஹ சாந்திம் நிர்வாண பரமா மத் சம்ஸ்தாம் அதிகச்சதி. இவ்வாறாக உடல் மனம் மற்றும் செயல்களை இடையராது கட்டுப்படுத்த பழகிய யோகி தனது ஒழுங்குபடுத்தப்பட்ட மனதுடன் பௌதிக வாழ்வை களைந்து இறைவனின் திருநாட்டை கிருஷ்ண உலகத்தை அடைகிறான், கிருஷ்ணலோகத்தை அடைகிறான். இந்த மாதிரி கண்ட்ரோல்ல இருக்கிறவன் கண்டிப்பா பகவானுடைய உலகத்தை அடைவான். இன்னொன்னு இருக்கு தாரணம். யதா விநியதம் சித்தம், சித்தம் இருக்கணும், சித்தம் இல்ல சித்தம் ஆத்மன் ஏவாவதிஷ்டதே நிஸ்பிருஹ சர்வ காமேபியோ யுக்த இத்யுச்யதே ததா. யோகியானவன் யோக பயிற்சியின் மூலமாக தனது மனதின் செயல்களை மனதை ஒழுங்குபடுத்தி எல்லா ஜட ஆசைகளிலும் விடுபட்டு உன்னதத்தில் நிலை பெறும் போது யோகத்தில் நன்கு நிலை பெற்றவனாக கூறப்படுகிறான். எல்லாம் என்னது யோக பயிற்சி மூலமாக மனசையும் புலன்களைத்தான் அடக்கியாச்சாம். இப்ப அடுத்தது மனசையும் அடக்கின்னு விடணும். எல்லாம் அடக்கி ஒரே என்ன இதுல பகவானை நினைத்து அதே குறிக்கோளா அதே தியானத்துல இருக்கான். சோ அந்த மாதிரி இருக்கிறவன் வந்து நன்கு நிலை பெற்றான், யோகத்தில் நல்ல ஒரு ஸ்தித இடத்துல இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு கூறப்படுகிறது. அடுத்து தியானம். யதா தீபோ நிவாதஸ்தோ நீங்கதே சோபமா ஸ்மிருதா யோகினோ யத சித்தஸ்ய யுஞ்சதோ யோகம் ஆத்மனக. காற்று வீசாத இடத்தில் உள்ள தீபம் அசையாமல் இருப்பதை போல மனதை அடக்கிய யோகியும் திவ்யமான ஆத்மாவின் மீதான தனது தியானத்தில் எப்பொழுதும் ஸ்திரமாக உள்ளான். காற்று இல்லாத இடத்துல தீபம் எப்படி எரியும்? அப்படி சீரா எரிஞ்சுட்டு இருக்கும், அப்படியே வாடாம இருக்கும். அதே போல மனசு இவனோட எப்படி இருக்கும்? எங்குமே செஞ்சு கொடுக்காம பரமாத்மாவை நினைத்துன்னு அவன் பண்ணும்போது என்ன இருக்கும்? ஸ்திரமா இருக்கும், எப்போதும் ஸ்திரமாக உள்ளான். அவனோட தியானம் கலையவே கலையாது, அப்படியே இருப்பான். எஸ், என்ன கொடுத்துருக்கு? 20ல இருந்து 23. ஓகே. பிரபுஜி படிங்க. அதெல்லாம் பார்த்தா என்ன வந்திருக்கு? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. படிங்க. யத்ரோ பரமதே சித்தம் யோக சேவாய. நிருத்தம் படிக்கலையே. நிருத்தம் யோக சேவையா? நிருத்தம் யோக சேவாய யத்ர ஸ்தைவாத்மனாத்மானம் பஷ்யன்யாத்மனி துஷ்யதி சுக மாத்யந்தியம் புத்தி ராகிம தீர்த்ரயம் வேதி யத்ர சைவாயம் சதி தஸ்ஸலதி தத்வதா யம் லப்தவா சாபரம் லாபம் மன்யதே நாதிகம் தத யஸ்மினஸ்தி தோ நாது கேன குருநாபி விசாலியதே தம் வித்யாத்து கசம் யோக வியோகம் யோக சஜ்ஜிதம் நிச்சேஷன யோக்தவ்யோ யோகோ அனிர் விண்ண சேதசா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. சோ இதுல என்ன கொடுத்திருக்கு? சமாதி என்று அழைக்கப்படும் பக்குவ நிலையில் மனம் யோக பயிற்சி. அதாவது இங்க சமாதி இல்லையா, இது ஃபுல்லா சமாதி. ஓகே, சமாதியை பத்தி இந்த 4 இதுல கொடுத்திருக்காங்க. சமாதி என்று அழைக்கப்படும் பக்குவ நிலையில் மனம் யோக பயிற்சியின் மூலமாக ஜட சக்திகளிலிருந்து முழுமையாக விலக்கப்பட வேண்டும். எப்படி இருக்கணும்? ஜட செயல்கள்லாம் என்னது? பௌதிக உலகத்துல நம்ம மெட்டீரியல் வேர்ல்ட்ல என்னெல்லாம் இருக்கும் அதுல இருந்து எல்லாம் விலக்கப்பட வேண்டும். we should not get involved. எல்லாத்தையும் டிட்டாச்சா இருக்கும். தூய மனதால் தன்னை கண்டு தூயமானதால் தன்னையே நல்லா நினைச்சிட்டு தன்னில் இன்பத்தை அனுபவிப்பதற்கு ஒருவனிடம் உள்ள திறனில் இருந்து பக்குவ நிலையை உணரலாம். இப்படியே உட்கார்ந்து யூ ஸ்டார்ட் என்ஜாயிங். நமக்கு அவனை பார்த்தா ரொம்ப கஷ்டமா இருக்கும். சாப்பாடு இல்லாம இப்ப தண்ணி இல்லாம இப்படி இருக்கானே அப்படின்னு தோணும். கால் எல்லாம் வலிக்காதானே. அவன் ஆனா ஆனந்தத்துல இருப்பான், பரமானந்தத்துல. அந்த யோக நிலை சமாதி நிலையில எப்படின்னாக்கா அவன் டோட்டல் இன் பிளிஸ். அவன் வந்து ஆனந்தத்துல வந்து இருப்பான்.
அனுபவிப்பதற்கு ஆனந்த இந்த இன்பத்தை அனுபவிப்பதற்கு ஒருவனிடம் உள்ள திறனில் இருந்து அவனுக்கு அந்த ஒரு பக்குவ நிலை இருக்கும். அதுல இருந்து இப்பக்குவ நிலையை அவன் வந்து உணரலாம். அந்த இன்ப நிலையில் அவன் திவ்யமான புலன்களின் மூலம் எல்லையற்ற திவ்யமான ஆனந்தத்தை அனுபவிக்கின்றான். இவ்வாறு நிலை பெற்றவன் உண்மையிலிருந்து என்றும் வழுவுவதில்லை. இதைவிட உயர்ந்த லாபம் ஏதுமில்லை என்று நினைக்கிறான். அப்படி எனக்கு எல்லாமே கோடி இது என்னது லாட்டரி கிடைச்சா எப்படி ஒரு ஹாப்பியா இருக்கும், அந்த மாதிரி ஒரு ஹாப்பினஸ் அவனுக்கு எனக்கு எல்லாம் கிடைத்து விட்டது, இதுக்கு மேல எனக்கு இன்னும் கிடைக்கிறதுக்கு ஒண்ணு இல்லைன்னு சொல்லிட்டு அவ்வளவு பரமானந்தத்தை இருக்கும். அத்தகைய நிலையில் அமைந்தவன் மாபெரும் துயரங்களுக்கு மத்தியிலும் ஒருபோதும் அசைக்கப்படுவதில்லை. துயரங்கள் இருக்குமா இருக்கும், உட்கார்ந்துங்கிறது எல்லாம் அப்படி இருக்கும், கஷ்டம் இருக்கும், ஆனாலும் அதெல்லாம் ஒண்ணும் கண்டுக்கவே மாட்டான். அவன் வந்து he doesn't get distracted. இப்ப என்ன நம்ம வந்து ஒருத்தருக்கா சான்ஸ் கொடுக்கலாம். எல்லாம் நீங்க ஹேண்ட் ரைஸ் பண்ண பபிதா மாதாஜில இருந்து ஆரம்பிக்கலாம். அப்புறம் ஒருத்தர் ஹேண்ட் ரைஸ் பண்ணுங்க, எல்லாருக்கும் கொடுக்குறேன். பபிதா மாதாஜி இல்லையா? ஓகே. ஸ்ரீ பகவான் உவாச்ச அநாஸ்ரித கர்ம பலம் காரியம் கர்ம கரோதி யः சசன்யாசி ச யோகி ச ந நிரக்னிர் ந சாக்ரியः. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், செயலின் பலன்களில் பற்றற்று என்னன்னு நம்ம பண்றோம், இதனால எனக்கு என்ன பெனிஃபிட் கிடைக்கும். இப்போ ஒரு ஃபார்மர் ஒரு காட்டுறான், ஃபார்மர் என்ன பண்றான், இது எடுக்கிறான், அவன் விளைச்சல் எல்லாம் பண்றான், ஆனா அதுல வந்து அவனுக்கு இது கிடையாது, என்னது ஒரு சம்பந்தம் இல்லாம இஸ் அவே ஃப்ரம் தட். நான் என்னோட டியூட்டி நான் பண்ணிட்டு இருக்கேன், அவ்வளவுதான். இதனால எனக்கு விளைச்சல் வந்ததா எவ்வளவு வந்தது அதெல்லாம் கண்டுக்காம அவன் வந்து அதோட பலன்ல வந்து கவனம் போகாம அவன் படுக்க கடமையை பண்ணிட்டு இருக்கான். கடமைக்காக செயலாற்றுபவனே சந்நியாசி உண்மையான யோகியும் ஆகிறானே தவிர வேள்வி நெருப்பை மூட்டாதவனும் செயலற்றவனும் அல்ல. அப்படின்னா என்ன சொன்னா, யோகிகள்லாம் ஒரு மாதிரி, ஒரு சில யோகிகள் சொல்றேன், ஒரு மாதிரி பக்குவ நிலைக்கு வந்து இப்ப நம்மளே இந்த மாதிரி எல்லாம் இருக்குமே. இப்ப என்ன 16 ரவுண்டு நம்ம இதுல சொல்லியிருக்காங்க, உங்களுக்கு எல்லாம் கிடையாது. என்ன 16 இன்னைக்கு அந்த 18 days எல்லாம் முடிஞ்சு திரும்பி லெவல் 2 போலாம், நிறைய இருக்கு. நம்ம பாதை ஒரு ஸ்டெப்பா நம்ம போறோம். இப்ப 16 ரவுண்ட்ல ஈஸியா பண்ணுவாங்க. ஆனா என்னதாக்கா, இப்பதான் நான் எல்லாம் ஈஸியா பண்றேனே, 16 ரவுண்ட் பண்றேன், அது பண்றேன், இது பண்றேன். அப்போ பேசிக் ஏதாவது இருக்குனாக்கா அந்த 16 ரவுண்டு சிலப்ப நான் பண்ணலைன்னா என்ன, அதான் எல்லாம் பக்குவ நிலைக்கு வந்துட்டேனே, அந்த மாதிரி இருக்கக்கூடாது. என்னதான் பக்குவ நிலைக்கு வந்தாலும் இந்த யாகம் யஜ்யம் நெருப்பை மூட்ட வேணதான். எதுக்கு நெருப்பை மூட்டாதவன் சொல்லியிருக்கானாக்கா, யாக யஜ்யம் எல்லாம் பரவாயில்ல, எனக்கு தான் இப்ப நல்ல பக்குவ நிலைக்கு வந்துட்டேன், சோ ஐ வில் நாட் டூ மை ரிச்சுவல்ஸ் அப்படின்னு நினைக்கிறா இல்லையா, அதெல்லாம் கிடையாது. He has to do. நம்ம என்ன ஒரு நிலைக்கு போனாலும் இந்த 16 ரவுண்ட் பண்ணிதான் நம்ம ஜப்பம் பண்ணிதான். நீங்க லெவல் 1ல இருக்கேன்னா நீங்க ஜப்பம் ஒரு ரவுண்டாவது பண்ணிதான் வேணும்னாக்கா அது உங்களுக்கு தான் நல்லது, ஒரு நல்ல பெனிஃபிட் கிடைக்கும். அந்த மாதிரி பண்ணினாதான் நம்ம இதுல போவோம். ஸ்பிரிச்சுவல் லைன் இது வந்து டைம் பாஸ் கிளாஸ் கிடையாது இல்லையா, இது நம்ம ஆன்மீகத்துல முன்னேறணும்னு சொல்லிட்டு இந்த கிளாஸ்க்கு வந்திருக்கோம். அப்ப இதுல முன்னேறணும்னு என்னது அழகா சொல்லி தராங்க, அது போல நம்ம மெதுவா மேல போலாம். சோ இது வந்து பலன் எதிர்பார்த்துன்னு ஒரு செயல் செய்யக்கூடாது. அப்படி நமக்குதான் எல்லாம் வந்துடுத்தே சொல்லிட்டு நம்ம அதுல இருந்து திரும்பி வழுக்கி என்ன கீழே விழக்கூடாது. அப்படின்னா என்ன அர்த்தம், நம்ம டியூட்டியே பண்ணாம இருக்கவும் கூடாது. எஸ், ஷியாமலா தேவி படி. பந்தோர் ஆத்மா மனஸ்தஸ்ய ஏனாத்மைவாத்மனா சிதக அநாத்மனஸ்து சத்ருத்வே வத்தே தாத்மைவ சத்ருவத்த. எஸ், மனதை வென்றவனுக்கு மனமே சிறந்த நண்பன் ஆகும். எப்படி மனத்தை கண்ட்ரோல் பண்ணோம், இப்ப நம்ம கிளாஸ்ல உட்கார்ந்து இருக்கோம், நிறைய பேர் பசிக்கும், கண்டிப்பா ஒரு 8 மணிக்கெல்லாம் சாப்பிட்ற பழக்கம் இருக்கும், 7 மணிக்கெல்லாம். அப்போ கிளாஸ் முடிஞ்சு விட்டு சாப்பிடலாம், இல்ல கிளாஸ் முன்னாடி சாப்பிட்டுட்டு உட்காரலாம். ஆனா மனசை கண்ட்ரோல் பண்ணலன்னா இல்ல, கிளாஸ் மட்டும் போயிட்டு இருக்க, யார் பார்க்க போறா, வீடியோ ஆஃப் ஆடியோ ஆஃப், நம்ம மட்டும் சாப்பிடலாம். அந்த மாதிரி ஒரு ரொம்ப வயசானவங்களுக்கு எல்லாம் பண்ணலாம், என்ன மருந்தெல்லாம் சாப்பிடறவங்க. பட் மனதை கண்ட்ரோல் பண்ணணும். ஒரு கிளாஸ்க்கு வந்திருக்கணும்னா கிளாஸ்ல என்ன இருக்குன்னு தியானத்தோட நம்ம கவனத்தோட கேட்கணும். சோ மனதை அந்த மாதிரி மனசை வந்து வென்றவனுக்கு என்னது, மனமே சிறந்த நண்பன் ஆகும். இல்லாட்டா என்ன ஆகும், மனம் ஒண்ணு கேட்கும், சரி இப்ப வந்து கொஞ்சம் படுத்துக்கோ, கொஞ்சம் டிவி சீரியல் பாரு, கொஞ்சம் சாப்பிடலாம், கொஞ்சம் தூங்கலாம், எதாவது சொல்லிட்டே இருக்கும் மனசு. அதுக்கெல்லாம் நம்ம செஞ்சு கொடுத்துட்டே இருந்தோம்னாக்கா அது நம்மளோட பெரிய சத்ருவாயிடும். அது கேட்டுட்டே இருக்கும். அதுக்கெல்லாம் நம்ம டிமாண்டுக்கெல்லாம் நம்ம அனுசரிச்சுன்னு போனோம்னாக்கா அது வந்து நம்மளோட எனிமையாயிடும். மனதை வென்றவனுக்கு மனமே சிறந்த நண்பனாகும், ஆனால் அவ்வாறு செய்ய தவறியவனுக்கோ அதுவே மிக பெரிய விரோதி ஆகும். இப்போ மனசை வந்து கண்ட்ரோல் பண்ண பழகணும். எஸ், பபிதா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி படி. नात्यश्नतस्तु योगोऽस्ति न चैकान्तम् अनाश्चनतः न चादि स्वप्नशीलस्य जाग्रतो नैव चार्जुन. हरे कृष्ण माताजी.
ஸ்வப்னசீலஸ்ய ஸ்வப்னசீலஸ்ய. ஓகே. அர்ஜுன எவனொருவன் மிக அதிகமாக அல்லது மிக குறைவாக உண்கிறானோ, நிறைய சாப்பிடறோம் தான் மோசம் இல்ல, ரொம்ப கம்மியா, அது எவ்வளவு வேணுமோ அவ்வளவு சாப்பிடதானே வேணும், அதை விட ரொம்ப கம்மியா நான் சாப்பிடுறேன், அந்த மாதிரி எல்லாம் சாப்பிடறதும் நல்லது இல்லை. மிக அதிகமாக அல்லது மிக குறைவாக உறங்குகின்றானோ அதுவும் நல்லது இல்லை. ரொம்பவே தூங்குறான் ஜாஸ்தி, இல்ல கம்மியா தூங்குறானாலும் அதுலயும் பெருமையெல்லாம் கிடையாது. அந்த மாதிரி இருக்கிறவன் என்ன ஆகும், அத்தகையோம் யோகி ஆவதற்கான வாய்ப்பே இல்லை அப்படின்னு பகவான் சொல்லியிருக்காரு. அதனால நம்ம என்ன பண்ணோம், தூங்கும் போது எவ்வளவு தூங்கணுமோ ஏஜுக்கு ரிலேட்டட். இப்போ குழந்தைலாம் ஒரு 10 hours தூங்குனா நம்ம அதனால 10 hours தூங்கக்கூடாது. நம்ம இன்னும் பெரியவாள் ஆக நம்ம விளையாடுற போல நம்ம விளையாடுறது கிடையாது, பாடி எக்ஸர்ஷன் ஆறுது கிடையாது. ஆனா நமக்கு அவ்வளவு ஸ்ட்ரெயின் ஆறுது இல்லை, நமக்கு தூக்கம் கம்மியா இருக்கும். மருந்து போட்டு தூக்கத்தை வரவழைச்சு தூங்குறவங்க எல்லாம் இருக்காங்க, அந்த மாதிரி எல்லாமும் ஆயிடும். அப்ப நல்ல ஜப்பா பண்ணாலே நல்ல ஒரு சீரா இருக்கும், தூக்கம்லாம் ஆட்டோமேட்டிக்கா வரும். யாருக்கெல்லாம் தூக்க பிரச்சனை இருக்கு, அப்புறம் என்னது பிபி என்னெல்லாம் ப்ராப்ளம் போடும். ஏன்னா மனசுல சாந்தி இருந்தாலும் பிபி எல்லாம் ஒரு மாதிரி குறைஞ்சிடும். சுகர் எல்லாமே இட்ஸ் ஆல் ரிலேட்டட் வித் நம்மளோட இமோஷனல் அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இருக்கிறதுலதான் எல்லாமே அஃபெக்ட் ஆகும். நாம ஜபம் இஸ் த பெஸ்ட். நாமத்தை நல்லா கான்சன்ட்ரேஷனா பண்ணும்போது என்ன பாக்கி அதுக்கு நான் பண்ணினேன், இன்னைக்கு நான் ஜபம் பண்ணேன் பார்த்தா இமிடியேட்டா பிபி பார்த்தேன் ஒன்னும் கம்மியாலே அப்படின்லாம் இட்ஸ் நாட் அ மேஜிக். இதெல்லாம் மேஜிக் ஷோ கிடையாது. பண்ண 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 இதெல்லாம் ஒரு மாதிரி சீரா வந்துடும். லாங் ரன்ல இது வந்து இட் வில் பி ஹெல்ப்ஃபுல். ஸோ இவன் என்ன இவ்வளவு என்ன கொடுத்து, யாரு ஜாஸ்தி தூங்குறாளோ யார் கம்மி தூங்குறாளோ, யார் ஜாஸ்தி சாப்பிட்றாளோ யார் கம்மி சாப்பிட்றாளோ, அந்த மாதிரி உள்ளவளுக்கு எல்லாம் வந்து யோகியா இருக்கிறது சான்ஸே கிடையாது. நம்ம வந்து சீரா வச்சுக்கணும். யோமா எங்க இந்த மாதாஜி சாந்தி மாதாஜி இல்லையா? ஹரே கிருஷ்ண மாதாஜி இருக்கேன், படிக்கிறேன் மாதாஜி. கதையில நினைவு அடுத்த ருக்மணி மாதாஜி, ருக்மணி மாதாஜி பார்த்தீங்க. ஹரே கிருஷ்ணா. யோமாம் பஷ்யதி சர்வத்ர சர்வம் ஷமயி பஷ்யதி தஸ்யாகம் ந பிரணஷ்யாமி ச மே ந பிரணஷ்யதி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. என்னை எல்லா இடங்களிலும் எல்லாவற்றையும் எண்ணிலும் காண்பவன் என்னை ஒருபோதும் இழப்பதில்லை. அப்படின்னா என்னது, இது எல்லா இடத்துலயும் பகவானை காணணும் அப்படின்னா, ஒரு எறும்பு பார்த்தாலும் அதுக்குள்ளே ஒரு பகவான் இருக்கார். எப்படி பரமாத்மா ரூபத்துல இருக்கார், அந்த மாதிரி எந்த உயிர் வழியா இருக்கணும், எதை பார்த்தாலும் பகவான் இருக்கார், பகவான் இருக்கார். அப்புறம் என்னது, எல்லா இடத்துலயும் பகவான் பரவி இருக்கார். ஒரு ஒரு பொருளுக்குள்ள பகவான், ஒரு உயிர் வாழிக்குள்ள பகவான் இருக்காரு மாத்திரம் இல்லை, எதை எடுத்தாலும் பகவான் அதுக்குள்ள இருக்கார், பகவானுக்குள்ள இதெல்லாம் இருக்கு. அந்த மாதிரி அறியும். எல்லாவற்றையும் என்னிலும் காண்பவன் என்னை ஒரு பொழுதும் இழப்பதில்லை. கோபிகள்லாம் கிருஷ்ணர் வந்திருக்காரு, கோபிகள்லாம் ஆடுறா. ஆனா ஒரு கோபிக்கும் என்ன ஒரு ஃபீல்னாக்கா, கிருஷ்ணர் எங்கூட இருக்காரு, இந்த கோபிக்கு தோன்றது கிருஷ்ணர் எங்கூட ஆடுறாரு, ஒவ்வொருத்தருக்கும் அந்த ஒரு ஃபீலிங். அந்த மாதிரி வந்து பகவானை நம்ம வந்து நினைக்கலாம். கோபிமார்கள போல ஒரு பக்தி காட்டுறவ ரொம்ப அரிது. அப்ப அவ வந்து அந்த மாதிரி அந்த ஃபீலிங்ல இருக்கணும். ஓகே கிருஷ்ணா நம்ம எல்லாம் படிக்கிறோம், நம்ம பக்கத்துலயே உட்காந்து கேட்டுட்டு இருக்காரு பகவான், உட்காந்து கேட்டுட்டு இருக்காரு. அந்த ஒரு ஃபீல் வரணும், நம்ம பகவான் பக்கத்துல உட்காந்து கேட்டுட்டு இருக்கார், பகவானுக்கு ஆஃபர் பண்ண அந்த ஒரு சென்ஸ் வந்தாலே இட் இஸ் வெரி நைஸ். நானும் அவனை ஒருபோதும் இழப்பதில்லை. அந்த மாதிரி இருக்கிறவன் என்ன, என்னை ஒருபோதும் அவன் இழப்பதில்லை, நானும் அவனை ஒருபோதும் இழப்பதில்லை. பகவான் நம்மளோட நல்ல இது என்ன கவனம் வச்சுருக்காரு. ஓ இவன் நல்ல, நான் என்னை பத்தி தியானம் பண்றான், இவனுக்கு நல்ல கதி நம்ம கொடுக்கலான்னு பகவானுக்கு ஒரு கண்ணு இருக்கு நம்ம பேர்ல. ஏன்னா நம்ம ஜபம் பண்றோம், எல்லா சேவையெல்லாம் பண்றோம், பகவானுக்கு நைவேத்தியம் பண்றோம், எல்லாம் பண்ணும்போது என்ன பகவானோட ஒரு கவனம் இருக்கு நம்ம பேர்ல. நம்ம ஏதோ ஆசைப்பட்டு மனசுல வச்சிருந்தாலும் நிறைவேற்றி கொடுத்துடுறோம். இவ்வளவு ஆசை வச்சுன்னு நீ வாயை தொண்டு கேட்கறது இல்லையே, சரி நானே கொடுத்துடுறேன்னு சொல்லிட்டு அவரே கொடுப்பார். அந்த மாதிரி. சோ என்னை அவன் அந்த மாதிரி இருப்பவன் என்னை ஒருபோதும் அவன் இழப்பதில்லை, நானும் அவனை ஒருபோதும் இழப்பதில்லை. இந்த மாதிரி நிறைய ஸ்லோகம் ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஸ்லோகாஸ். மாதாஜி படிங்கோ. சஞ்சலம் ஹி மன கிருஷ்ணா பிரமாதி பலவத் திருடம் தஸ்யாஹம் நிக்ரஹம் மன்யே வாயோர் இவ ஷூ துஷ்கராம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ணா மனம் அமைதி வந்து அர்ஜுனா சொல்றார். கிருஷ்ணா என்னது, மனம் வந்து அமைதியற்றதும் குழப்பம் நிறைந்ததும் அடங்காததும் சக்தி மிகுந்துமாயிற்றே. வீசும் காற்றை அடக்குவதை விட மனதை அடக்குவது கடினமாக எனக்கு தோன்றுகிறது. யாரு சொல்ற, அர்ஜுனன். அர்ஜுனன் சின்ன வயசுல இருந்து அவ்வளவு போக்கஸ்டு, ஒரு என்னது அன்பு இடணும்னாக்கா எங்க இடணும்னு சொல்றாரு அங்க வந்து கரெக்டா வந்து நல்ல போக்கஸ்டு மேன். ஹி வாஸ் வெரி சின்ன குழந்தையில இருந்து அந்த மாதிரி. அப்புறம் அந்த கீழே வந்து பிம்பம் இருக்கும் இந்த திரௌபதிய சுயம்பரத்துல, அதை பார்த்துட்டு மேல இலக்க வந்து கரெக்டா அடிக்கும். அவ்வளவு நல்ல கான்சென்ட்ரேஷன் இருக்கிற பர்சனுக்கே அவன் வந்து சொல்றான், என்னால முடியாது, வீற்றும் காசை வேணா நான் காற்றை வேணா நான் நிறுத்துறதுக்கு ரெடி,
ஆனா இந்த மனசு மாத்திரம் என் கண்ட்ரோல்ல வரமாட்டேங்குது, என்ன பண்ணட்டும் அப்படின்னு. அவனுக்கே இல்லைன்னா அப்புறம் நமக்கெல்லாம் கஷ்டம்தான். அதனாலதான் அஷ்டாங்க யோகா பண்றதெல்லாம் பண்ணலாம்ல, தானம் இதெல்லாம் பார்த்தோம். நான் யமா நியமா எல்லாம் கேட்கறது நல்லா இருக்கு. அதெல்லாம் பிராக்டிஸ் பண்ணும்போது எப்படி இருக்கும், ரொம்ப கடினம் தான். அப்ப என்னது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குன்னு அர்ஜுனன் சொல்றாரு. ஏன்னா மனம் எப்படி ரொம்ப ஆப்ஸ்டினேட், ரொம்ப ஒரு இது என்னது, மனம் அமைதியற்ற குழப்பம் நிறைந்ததும் அடங்காததும் சக்தி மிகுந்தும் ரொம்ப அது பலசாலியா இருக்கு. என்னதான் நான் கான்சென்ட்ரேட் பண்ணணும்னு நினைச்சாலும் அது வந்து இங்க குரங்கு மாதிரி தாவிண்டே இருக்கே, எப்படி அதை கண்ட்ரோல் பண்றது எனக்கு தெரியல. காற்றை வேணா நான் நிறுத்துறதுக்கு முன்னாடி, ஆனா அந்த இது என்னது மனசை வந்து கண்ட்ரோல் பண்ண முடிய மாட்டேங்கிறது. ஸ்ரீ பகவானுவாச்ச அசம்சயம் மகாபாஹு மனோதுர் நிகிரகம் சலம் அபியாசேன து கௌந்தேய வைராக்யேன ச கிருஹ்யதே. அசம்சயம், சம்சயம்னாக்க டவுட், அசம்சயம் நோ டவுட் அட் ஆல். மகாபாஹு, நல்ல புண்ணியங்களை உடைய அவனே, கரெக்ட், நீ சொல்றது கரெக்ட், 100% ட்ரூ. அசம்சயம், இதுக்கு டவுட்டே கிடையாது. மனசு வந்து அப்படிதான் இருக்கும். மனோ துர்நிகிரகம் சலம், சஞ்சலப்பட்டுதான் இருக்கும், கரெக்ட் அப்படிங்கிற பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் கூறுறார். பலம் பொருந்திய புயங்களை உடைய குந்தியின் மகனே, அமைதியற்ற மனதை அடக்குவது சந்தேகமின்றி மிகவும் கடினமே. அவரும் ஆமோதிக்கிறார். ஆனால் தகுதி பயிற்சியினாலும் பற்றின்மையாலும் அது சாத்தியமாகும். பற்றின்மை, பௌதிக உலகத்துல நிறைய பற்றுதல் இருக்கும், அதெல்லாம் விடுவிட்டு அப்புறம் பயிற்சி கண்டிப்பா அது வந்து பண்ண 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 பிராக்டிஸ் பண்ண பண்ண மனசு கண்ட்ரோல்ல வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு பகவான் சொல்றார். அதுல என்னன்னா, நாம ஜபம் பண்ணும்போது அப்படிதான் நிறைய அஃபென்ஸ் எல்லாம் இருக்கும். நாம ஜபம் பண்ணும்போது அஃபென்ஸ் என்னன்னா, கவனம் இல்லாம நம்ம சொல்றது. அப்புறம் இந்த ஹரே கிருஷ்ணா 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 ஹரே சொல்லிட்டு அடுத்த ஹரே சொல்ல மாட்டா சில பேர். இந்த கிருஷ்ணா கரெக்டா சொல்ல மாட்டா, திரும்பி ஹரே ராம சொல்ல மாட்டா, திரும்பி ஹரே கிருஷ்ணாவை சொல்ல பாதி பாதியே சொல்லுவா. அதெல்லாம் வந்து அஃபென்ஸ். அந்த மாதிரி எல்லாம் பண்ணாம ஃபுல்லா கவனத்தோட சொல்லிட்டுனா கரெக்டா எல்லா வேர்ட்ஸும் அந்தந்த பிளேஸ்ல வந்து விழும், கரெக்டா சொல்லலாம். சோ கவனத்தோட நம்ம சொல்லணும். இது எப்படி வரும், பழக்கத்துல வரும். அப்புறம் ஃபுல் டோட்டலி கான்சென்ட்ரேஷன், பாக்கி பந்தத்துல எல்லாம் ஈடுபடாம இதுல கான்சென்ட்ரேட் பண்ணா வரும். எஸ், அப்ப நம்ம மனம் வந்து எதிரியா நண்பனா எப்படி வச்சுக்கணும், நம்ம தான் டிசைட் பண்ணணும். எனிமையா இருக்கணும்னாக்கா நம்ம அதுக்கு என்னெல்லாம் சொல்றது, எஸ் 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 சொன்னா அது எனிமையாயிடும். இல்ல நோ, கண்ட்ரோல் பண்ணணும். நம்ம எல்லாத்துக்கும் ஒரு கண்ட்ரோல், நோ நத்திங் டூயிங், இப்ப இல்ல அப்புறம் தான் அப்படி எல்லாம் சொல்லிட்டுன்னா அது வந்து எஸ் மாஸ்டர்னு சொல்லிட்டு நமக்கு அடிமையாயிடும். எஸ், அப்புறம் என்னது, யோகாவின் வெற்றியை அடைய தவறும் ஒருவரின் இலக்கு என்ன. ஆல்மோஸ்ட் ரெண்டுக்கு வந்துட்டோம் நம்ம. இப்ப யோகா நிறைய யோகா பயிற்சி பண்றான், ஆனா என்ன ஆயிடுச்சு, உடம்பு தளர்ந்து அவன் இறந்து போறான். அப்ப அந்த ஆத்மா என்ன பண்றது, திரும்பி பகவான் உலகத்துக்கும் போயினா அங்க போனோம்னா 100% மார்க். இங்க இப்ப நம்ம வேற பாசிங் மார்க்ல இங்க 35, 50 எல்லாம் இருக்கே, அது மாதிரி கிடையாது. அங்க போனோம்னா 100% நம்ம வாங்கினாதான் பகவானோட உலகத்துக்கு நமக்கு இடம் கிடைக்கும். அவனோட 85 வாங்கிட்டான், 85 90 வாங்கிட்டான் வச்சுக்கலாமே. ஆனா என்ன ஆயிடும், இன்னும் 10% பாக்கி இருக்கே. அப்ப நம்ம திரும்பி இங்க பௌதிக உலகத்துல பிறப்பான். பிறந்த என்ன, எந்த வீட்டுல பிறப்பான், நல்ல பக்தி பயமான உள்ள வீடு, செல்வந்தர் குடும்பம். என்னத்துக்கு செல்வந்தர் கொடுத்துருக்காங்கன்னா, இப்ப நம்ம சாதாரணமா வந்து ரொம்ப வறுமையில இருக்கிறவா வந்து ஜபம் பண்ணுனா கஷ்டமா இருக்கும் அவளுக்கு. நம்ம வேலைக்கு போனோமா வந்து உங்க ஜபம் எல்லாம் பண்ணிட்டு இருக்கணுமா, ஃபர்ஸ்ட் பயத்துக்கு தானே நம்ம எல்லாருமே அதை தானே நம்பிட்டு இருக்கோம். அப்ப அதுக்குதான் அவனுக்கு கான்சன்ட்ரேஷன் இருக்கும். அப்ப என்னது, நல்ல செல்வந்தர் குடும்பத்துல இந்த மாதிரி ஒரு இது இருக்கா, டென்ஷன் இருக்காது, பணம் இருக்கும், எல்லா சௌரியங்கள் இருக்கும். அப்ப அழகா வந்து பகவான நினைத்துட்டு பண்ணலாம். அந்த மாதிரி குடும்பத்துல பிறப்பான்னு சொல்லிட்டு பகவான் சொல்லியிருக்கார் பகவத்கீதால. பிராபிய புண்ணிய கிருதாம் லோகான் உஷித்வா சாஸ்வதி சமாஹ சுச்சீனாம் ஸ்ரீமதாம் கேஹே யோகோ பிரஷ்டோ அபிஜாயத்தே. வெற்றி அடையாத யோகி புண்ணிய ஆத்மாக்களின் லோகங்களில் பற்பல வருடங்கள் அனுபவித்த பின் நல்லோரின் குடும்பத்தில் அல்லது பெரும் செல்வந்தரின் குடும்பத்தில் பிறக்கின்றான். கஷ்டம் நல்லா நன்னா அவன் யோகியா இருக்கணும், நல்ல செயல்கள்லாம் பண்ணிட்டு தானே யோகம் யோகியாரான். அப்ப என்னது, மேல் உலகத்துல போயிட்டு நல்லா அனுபவிச்சப்பறம் திரும்பி பிறப்பான். அவன் கண்டிப்பா இதுல பிறப்பான். ஆனா எங்க பிறப்பான், ஒரு நல்ல ஒரு ஆன்மீகம் குடும்பம் இல்ல செல்வந்தர் குடும்பத்துல பிறந்து அங்க வந்து இதா இருக்கும் அப்படின்னு வீடியோ பார்த்தேன் நான் இப்ப ரீசெண்டா, நேற்றுக்கே இன்னைக்கு என்ன பார்த்தேன், எல்லாம் இந்த வாட்ஸ்அப்ல தான். அதே போல சின்ன குழந்தைகள்லாம் வந்து அவ்வளவு நல்லா பாடுறது, எப்படி இப்படி பாடுறா, ட்ரைனிங் எப்படி அவ்வளவு, அந்த சின்ன ஒரு 3 வயசு குழந்தை 5 வயசு குழந்தை எல்லாம் எப்படி அது இவ்வளவு அதுக்குள்ள அவ்வளவு ட்ரைனிங் வந்துருமா. 18 வருஷம் 20 வருஷம் நாங்க கத்துனேங்கிறவ எல்லாமே தத்துக்கா பத்துக்கான்னு ஒரு ட்ரைனிங்ல இருப்பாங்க. இந்த குழந்தைகள் எல்லாம் எப்படி வருதுன்னா, பூர்வ ஜென்மத்தை அந்த இதெல்லாம் இருக்கும். பூர்வ ஜென்மத்தை பெரிய பாடகனா இருந்திருப்பான், இறந்து போனப்ப அது என்னது, நம்ம ஆத்மா வெளியில போகும்போது என்னது, இந்த இது சூக்ஷ்ம இதுவும் வந்துடும் கூட. இந்த குழந்தை ரூபத்துல வந்து அது அழகா பாடுறது. சோரன்னா நம்ம இதெல்லாம் அதை அப்ப இந்த நாயை குறைக்கும் போது அதான் நினைச்சினேன், பாவம் அதுக்குள்ள ஒரு ஆத்மா இருக்கே,
நம்ம மனசே நம்ம இப்ப அப்படி பகவத்கீதா படிக்க படிக்க எல்லாம் இந்த மாதிரி எல்லாம் நமக்கு தோண ஆரம்பிச்சிடும். ஓகே. அப்புறம் என்னது யோகாவில் வெற்றி அடைய தவறும் ஒருவரின் இலக்கு. நான் ஒண்ணு பார்த்தோம், இப்ப ரெண்டு என்னது அத்தவானா என்னது இல்லைன்னா யோகினாம் ஏவ குலே பவதி அத்தவா யோகினாம் ஏவ குலே பவதி தீமதாம் ஏதத்தி துர்லபதரம் லோகே ஜன்மயத் ஈத்ரிஷம். அல்லது நீண்ட கால யோக பயிற்சிக்கு பின் வெற்றி அடையாதவர், அல்லது அறிவில் சிறந்து விளங்கும் ஆன்மீகிகளின் குலத்தில் பிறப்பது உறுதி. அந்த மாதிரி ஆன்மீக குடும்பத்திலையும் அவங்க பிறக்கிறதுக்கு சான்ஸ் இருக்கு. இத்தகைய பிறவி நிச்சயமாக இவ்வுலகில் மிக அரிதானதாகும். இதுல இவர் ஸ்ரீல பிரபுபாதர் எழுதியிருக்கார். நானும் என்னுடைய குரு அவரோட பக்தி சித்தாந்த சரஸ்வதி, நாங்கள்லாம் அந்த கேட்டகரியில வந்திருக்கோம் தோன்றது. ஏன்னா நாங்க பிறந்ததே எந்த மாதிரி இதுல குடும்பத்துல பிறந்திருக்கோம், ஆன்மீகம். சின்ன வயசுல இருந்தே ஆன்மீகம் அப்படி அம்மா அப்பா எல்லாம் அந்த மாதிரி ஜபம் பண்ணி எல்லாம் பண்ணி எங்களுக்கு முதல்ல இருந்தே அந்த ஒரு ட்ரைனிங் தான். சோ நான் மேபி நாங்களும் அந்த மாதிரி இருந்திருக்கோம். இப்போ கண்டிப்பா அவருக்கு இந்த இதுதான் லாஸ்ட் ஜென்மமா இருந்திருக்கோம். போய் சேர்ந்தாச்சு பகவான்கிட்ட. திரும்பி எல்லாம் அவருக்குலாம் மறுபிறவி கிடையாது. அவர் அந்த பர்பட்ல இருக்கு. அதே போல அவரோட குருவோட பத்தியும் இருக்கு. இத்தகைய பிறவி நிச்சயமாக இவ்வுலகில் மிகவும் அரிதானதாகும். யோகினாமபி சர்வேஷாம் மத்கதேனாந்தராத்மனா ஸ்ரத்தாவான் பஜதே யோ மாம் சமே யுக்த தமோ மதஹ. மேலும் எல்லா யோகிகளுக்கு மத்தியில் எவன் ஒருவன் பெரும் நம்பிக்கையுடனும் எப்போதும் என்னில் நிலைத்து தன்னுள் என்னை எண்ணி எனக்கு திவ்யமான அன்பு தொண்டு புரிகின்றானோ அவனை யோகத்தில் என்னுடன் மிகவும் நெருங்கியவனும் எல்லோரை விட உயர்ந்தவனும் ஆவான். இதுவே எனது அபிப்பிராயம். எல்லாம் டீட்டெயில் கொடுத்தா என்ன கொடுத்திருப்பாங்க, இந்த மாதிரி யோகிகள்ல மத்தியில் எல்லா யோகியும் சொல்ல, அந்த யோகி மத்தியில் யாரோ ஒருத்தன் இந்த மாதிரி இருந்தானாக்கா எப்படி, எவன் ஒருவன் பெரும் நம்பிக்கை, பகவான்னா அவரெல்லாம் பார்த்துப்பார், ஒரு டென்ஷன் கிடையாது. அந்த மாதிரி பகவான் இடத்துல ஒரு நம்பிக்கையும் எப்போதும் என்னில் நிலைத்து, என்ன பண்ணாலும் பகவான் அவரோட எண்ணத்துல நிலைத்து தன்னுள் என்னை எண்ணி எனக்கு திவ்யமான அன்பு தொண்டு புரிகின்றானோ அவனை யோகத்தில் என்னுடன் மிக நெருங்கியவனாவனும் அவனிப்பான். அப்புறம் என்னோட விட உயர்ந்தவனும் ஆவான். இதுவே எனது அபிப்பிராயம்னு பகவான் சொல்றார். ஃபார் எக்ஸாம்பிள் ஸ்ரீல பிரபுபாதாவே எடுத்துக்கலாம். எல்லாத்தையும் விட்டுட்டு 70 வயசுக்கு மேல நம்மளானாக்கா கால் மேல முடியலப்பா, கால் வலிக்கிறது முட்டு வலிக்கிறதுன்னு இருப்போம். அவர் 70 வயசுக்கு மேல எப்படி போனேன்னா அவரோட பிரபுஜி குரு சொல்லியிருக்காரு சொல்லிட்டு வெளியூர்ல தனியே போய் எங்கெல்லாம் இருந்து, அதுவும் அங்கெல்லாம் என்ன மாதிரி கூட்டம், நான்வெஜ் சாப்பிட கூட்டம். இவரா ஃபுல் வைஷ்ணவா, இவரே சமைக்கணும், இவரே சமைச்சு சாப்பிட்டு அந்த மாதிரி இது பகவானுக்கு நைவேதனம் பண்ணி அவர் 70 வயசு மேல தூக்கம் கம்மி தானே. இப்ப 2-2:30 மணிக்கெல்லாம் எங்க 11 மணிக்கு படுத்தினாலும் 2:30 மணிக்கெல்லாம் எங்கிட்டு அவ்வளவுதான் தூக்கம். அப்புறம் என்ன எழுதுறது என்ன, நம்மளோட இதெல்லாம் பர்பட் எழுதுறது என்ன, எல்லாம் மீனிங்ல எழுதி அப்புறம் பஜனை பண்றது என்ன, பாகவதம் லெக்சர்ஸ் கொடுக்கறது என்ன, அப்புறம் வாக்கிங்கும் போவர், டெய்லி வாக்கிங் எக்ஸசைஸும் உண்டு. எக்ஸசைஸ் தான் வாக்கிங் மாதிரி. அந்த டைம்ல எல்லாம் என்னது லெக்சர் தான், பாகவதத்தை பத்தி கிருஷ்ணனை பத்தி அதெல்லாம் டேப் எல்லாம் பண்ணிட்டு அந்த அதுக்கு அப்புறம் தான் அது வந்தது. அவர் போன சமயத்துல அந்த அவரோட இதெல்லாம் சுயசரிதையெல்லாம் படிக்கணும். இது அவரோட என்னது ஆட்டோபயோகிராஃபி ரொம்ப இதா இருக்கும், ரொம்ப கஷ்டமா இருக்கும் படிக்கும் போது. ரொம்ப ஸ்டார்டிங்ல எல்லாம் பணமும் இல்ல, இருக்கிற இடம் இல்ல, எல்லாம் ஹிப்பி கூட்டம், அப்படியெல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டார் அவர். சோ அந்த மாதிரி உள்ளவா எப்படி அப்பவும் திரும்பி வந்துடலாம்ப்பா, என்னால முடியாதுன்னு சொல்லிட்டு தோல்வியோடு வரல. இல்ல ஏதோ ஒரு இதுலதான் குருஜி சொல்லியிருக்காரு, என்னோட ஆன்மீக குரு சொல்லியிருக்காருன்னா இதுல ஏதோ ஒரு அர்த்தம் இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம அவர் ஃபாலோ பண்ணிட்டு இருந்தார். ஆனா அதனாலதான் நமக்கு இன்னைக்கு இவ்வளவு இதெல்லாம் கிடைக்கிறது. பிகாஸ் ஆஃப் தேங்க்ஸ் டு ஸ்ரீல பிரபுபாத். அவர் இவ்வளவு உழைச்சதுனாலதான் அவர் இப்ப உடம்புல இல்ல, உடம்பா நம்ம உருவமா இல்ல. ஆனா அவர் இதெல்லாம் பண்ணிட்டு போனது நமக்கு எல்லாருக்கும் நல்லதுதான். இன்னும் ஒரு நிறைய புக்ஸ் வேற எழுதியிருக்கார், அதெல்லாம் படிக்கலாம். இன்னும் வரப்போற எவ்வளவு ஜெனரேஷன் இதெல்லாம் படிச்சு பயன்பெறுவார். அவன் எல்லோரையும் விட உயர்ந்தவனும் ஆவான். இதுவே எனது அபிப்பிராயம் பகவான் சொல்றேன். சோ அனைத்து யோகங்களும் எங்க போய் முடியறது, பக்தி யோகம். முன்னாடி பார்த்தோம் இல்லையா, முதல்ல என்னது கர்ம யோகம். யோகம்னாலே என்னது பகவானை நினைத்து பண்றது. ஞானம் யோகம்னா பகவானை நினைத்து படிக்கிறது எல்லாமே. சோ கர்மானது செயல்கள். என்ன செயல் பண்ணோம், பகவானை நினைத்து ஒரு செயல்கள் பண்ண, அப்படியே ஒரு ஸ்டெப்பா ஆரம்பிக்கிறோம். ஸ்டார்டிங்ல என்னது கர்ம யோகம், அடுத்த ஞானம். இந்த மாதிரி எல்லாம் பகவத்கீதா எல்லாம் படிச்சு ஞானத்தை பெறணும். அப்புறம் அஷ்டாங்க யோகம், யமா நியமா, அதெல்லாம் அப்புறம் எல்லாம் எங்க கல்மினேட் ஆகும், எங்க போய் சேரும், இதெல்லாம் பக்தி யோகத்தின் உச்ச நிலையில போய் சேரும். பக்தி யோகத்தின் உச்ச நிலைனா பகவான் அடையிற நிலைதான். அதுதான் படி, இது யோகத்தின் படி என்னும் இலக்கு. பக்தி யோகம் என்னும் இலக்கை நோக்கி முன்னேறுகின்றனர். இப்ப 4 யுகம் இருக்கு. சத்திய யுகம்,
திரேதா யுகம், துவாபர யுகம், கலியுகம். அப்ப இது வந்து 4 யுகத்துல எப்படி எல்லாம் வழிபட்டுட்டு இருந்தாங்கன்னு சொல்லி பார்க்கலாம். சத்திய யுகத்துல எப்படி இந்த மாதிரி சாப்பாடு கிடையாது, தண்ணி கிடையாது, ஆகாரம் எல்லாம் ஒண்ணும் இல்லாம அப்படியே பகவான் அப்படியே நினைத்துட்டு இந்த மாதிரி இருக்கிறது, அந்த மாதிரி வழிபட்டுட்டு இருந்தாங்க. அடுத்தது என்ன, திரேதா யுகம். திரேதா யுகத்தை எப்படின்னாக்க இது வேள்வி, இந்த மாதிரி இந்த யாகம் யஜ்யம் இந்த மாதிரி பண்ணி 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 பகவான இது பூஜை பண்ணிட்டு இருக்காங்க. அப்புறம் துவாபர யுகம். துவாபர யுகம்னா என்னது, இது துவாபர யுகத்தை என்ன பண்ணாங்கன்னா கோயில் வழிபாடு, எப்போ கோயில் அர்ச்சனை என்ன, ஆராதனை என்ன, பஜனை என்ன, அந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க. அப்புறம் கலியுகம், இப்ப நம்ம இருக்கிறது கலியுகம். கலியுகம்ல என்ன சொல்லியிருக்கு, ஒண்ணு நாம ஜபம் பண்ணுங்க. இதெல்லாம் வந்து பண்ணக்கூடாதுன்னு கிடையாது, கொஞ்சம் கடினம். வீட்டை விட்டு கோயில உட்கார்ந்து இதெல்லாம் பண்றது கொஞ்சம் கடினம். யாகம் யஜ்யம்னா அது போல எல்லாம் சாமகிரி வேணும், அதெல்லாம் கிடைக்குமா கிடைக்காதா தெரியாது, ஸ்லோகம் எல்லாம் கரெக்டா சொல்லணும். அப்புறம் இந்த மாதிரி உட்கார்ந்து கண்டிப்பா இப்ப நம்மளால முடியவே முடியாது. அப்ப நமக்கு ஈஸியா என்ன மெத்தட், கலியுகத்துல இவ்வளவு கஷ்டங்கள் இருந்தாலும் ஒன்னே ஒண்ணு நல்லது என்னன்னாக்கா, ஈஸியா பகவான் அடையறதுக்கு ஒரு இது கொடுத்துருப்பா. என்னது, ஒரு எக்ஸாம்பிள், ஒரு வழி கொடுத்துருக்கா. என்னது, நாம ஜபம் சொல்லுங்க போரும், பகவான நாமம் சொல்ல சொல்ல பகவான் இடத்தில் போய்விடலாம். சோ கடவுளின் பரிசுத்த பெயர்களை ஜபிப்பதுதான் கலியுகத்துல பரிந்துரைக்கப்படுகிறது. சோ மாமந்திரம்னா என்னது விஷயம். ஒரு மந்திரம் என்றால் என்ன? ஒரு மந்திரம் பாரம்பரியமாக ஒரு குறுகிய ஒலி, சொல் அல்லது சம்ஸ்கிருதத்தில் பேசப்படும் சொற்றொடர் மற்றும் தியான நோக்கங்களுக்காக பயன்படுத்தப்படுகிறது. இந்த நேரத்தில் நம் மனதையும் உடலையும் மையமாக வைத்திருக்க உதவும் வகையில் இது மீண்டும் மீண்டும் கூறப்படுகிறது. அங்கதான் ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா சொல்லிட்டே இருக்கும். அது வந்து திரும்பி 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 அதை சொல்லிட்டே இருக்கும். ஆனால் அடிப்படை நோக்கம் இன்னும் அப்படியே உள்ளது. இது நம் நோக்கங்களை மையமாக கொண்டு நம் மனதை அமைதிப்படுத்தும் ஒரு வழியாகும். மனசை மெயினா அது காம் பண்ணும். நம்ம மனசை வந்து காம் பண்ணும்போது என்ன ஆகும், பிபி, அதான் பிபி சுகர் எல்லாமே நம்ம இமோஷனல் டிஸ்டர்ப்டா இருக்கிறதுனாலதான் அது எல்லாமே நமக்கு அப்செட் ஆயிருக்கு. அதெல்லாம் சீரா கொண்டு வந்து. அப்புறம் மந்திரங்கள் உண்மையில் வேலை செய்கிறதா அப்படின்னு கொஸ்டின். மந்திரங்கள் மனம் மற்றும் உடல் மீது செல்வாக்கு செலுத்துகின்றன. மந்திரங்கள் மீண்டும் மீண்டும் வரும் ஒலிகள், மெயினா அது வந்து சவுண்ட் வேவ்ஸ். பல நரம்பியல் விஞ்ஞானிகள், நியூரோலஜிஸ்ட் அவெல்லாம் ப்ரூவ் பண்ணிருக்காங்க, எஸ் இட் ஒர்க்ஸ். ஏன்னா அந்த கோமா ஸ்டேஜ்ல இருக்கிறவங்க, ரொம்ப உடம்பு முடியாது இருக்கிறவங்களுக்கு எல்லாம் இந்த இது ஜப்பா எல்லாம் போட்டு காட்டினா கொஞ்சம் அசைவுகள் எல்லாம் தெரியறதாம். அவளுக்கு வந்து அப்ரூவ்டு. நரம்பியல் விஞ்ஞானிகள், நரம்பியல் விஞ்ஞானிகள் மந்திரங்களின் ஒலியும் மொழியும் நம் வாழ்வில் பல விதத்தில் பயன்படுகின்றன என்பதை நிரூபித்துள்ளனர். அவெல்லாம் ப்ரூவ் பண்ணிருக்கா, எஸ் இட் ஒர்க்ஸ், மந்த்ரா ஒர்க்ஸ். நமக்கு தெரியாதா இருக்கும், ஆனா டாக்டர்ஸ் அப்ரூவ், நியூரோலஜிஸ்ட் அப்ரூவ். ஓகே, வாட் இஸ் அ மந்த்ரா? மன் பிளஸ் த்ரா, மைண்ட், மன்ன மைண்ட், த்ரா அப்படிதான் டெலிவர், அதுல வெளிப்படுறது. எஸ், இப்ப இது என்ன பார்க்க போறோம்னாக்கா, வேத குறிப்புகள் எங்கெல்லாம் கொடுத்திருக்கு, நாம ஜபம் சொல்லணும் அப்படின்னு எங்கெல்லாம் கொடுத்திருக்கு, பகவத்கீதால கொடுத்திருக்கு. சரி, அது தவிர வேற எங்கெல்லாம் கொடுத்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம். நிறைய ஸ்கிரிப்சர்ஸ்ல கொடுத்திருக்கு. இது வந்து கிருஷ்ண யஜுர் வேதத்திலிருந்து கலி சந்தர்ஷன உபனிஷத்துல கொடுத்திருக்கு. அதுல என்ன கொடுத்திருக்கு, இத்தி ஷோடசகம் நாம் கலி கல்மஷ நாசனம் நக பரதரோ உபாயக சர்வ வேதேஷு திருஷ்யதே. இதி ஷோடசகம் நாம் கலி கல்மஷ நாசனம் நத பரதரோ உபாயக சர்வ வேதேஷு திருஷ்யதே அப்படின்னு கொடுத்திருக்கு. அப்படின்னா என்ன அர்த்தம்? அனைத்து வேத இலக்கியங்களையும் தேடிய பின் ஹரே கிருஷ்ணரின் கோஷத்தை விட இந்த யுகத்திற்கு ஒரு மதத்தின் முறையை மிக உயர்ந்ததாக கண்டுபிடிக்க முடியாது. ஹரே கிருஷ்ண மந்திரம் தான் அவ்வளவு வேல்யூபிளா இருக்கு, ரொம்ப இஃபெக்டிவா இருக்குன்னு சொல்லிட்டு நிறைய அவங்கெல்லாம் ரிசர்ச் பண்ணாம எல்லாம் கொடுக்க மாட்டாங்க இல்லையா. அந்த மாதிரி பார்த்ததுல இந்த கலி சந்தர்ஷன உபனிஷத்துல கொடுத்திருக்கு. ஹரே கிருஷ்ண நாமஜபம் தான் தி பெஸ்ட் அவுட் ஆஃப் ஆல் த மந்த்ராஸ். அப்புறம் என்ன கொடுத்திருக்கு, சைத்தன்ய சரிதாமிர்தம் ஆதி லீலா 17.21 என்ன கொடுத்திருக்கு, சண்டை மற்றும் பாசாங்குத்தனமான இந்த யுகத்தில் விடுதலையின் ஒரே வழி எனது கிருஷ்ணருடைய பரிசுத்த பெயர்களை உச்சரிப்பதுதான். வேற வழி இல்லை. ஹரே நாம இவ கேவலம் கலோ நாஸ்தி ஏவ கத்திர் அந்யதா. வேற கதி இல்லை. அந்யதானது இல்லை, கதியே கிடையாது. நமக்கு இதேதான். ஹரே கிருஷ்ண நாம ஜபம் தான் நம்ம சொல்லணும்.
அதை விட வேற வழி கிடையாது. இதுல இருந்து நம்ம இந்த சிக்கல்ல இருந்து விடுபடணும். பாசாங்குத்தனமான இந்த உலகத்திலே நமக்கு வெளியில போனோம்னாக்கா என்னது, ஹரே கிருஷ்ண நாம ஜபம் தான் நம்மளை காப்பாத்தும். அப்புறம் என்னது, ஸ்ரீமத் பாகவதம்ல கொடுத்திருக்கு 12.3.51 கலேர் தோஷனி தே ராஜன் அஸ்தி ஹே கோமான் குணக கீர்த்தனாத் ஏவ கிருஷ்ணஸ்ய முக்த சங்க பரம் பிரஜேத். அப்படின்னது என் அன்பான ராஜா, கலியுகத்தில் குறைபாடுகள் நிறைந்திருந்தாலும் இந்த வயதுனா இந்த கலியுக ஏஜ் பற்றி இன்னும் ஒரு நல்ல குணம் இருக்கிறது. வெறுமனே ஹரே கிருஷ்ணா மகாமந்திரத்தை உச்சரிப்பதன் மூலம் ஒருவர் பொருள் அடிமைத்தனத்தில் இருந்து விடுபட்டு ஆழ்நிலை ராஜ்யத்திற்கு உயர்த்தப்படலாம். இது வந்து பாகவதத்திலையும் கொடுத்திருக்கு. நிறைய ஸ்கிரிப்சரல் ரெஃபரன்ஸ் பார்க்கலாம். பகவத்கீதால 10வது சாப்டர்லயும் வருது 10.25 என்னது, யஜ்ஞானம் ஜப யஜ்ஞோ அஸ்மி. நான் வந்து எங்க இருக்கேன், ஜபம்ங்கிற அந்த இதுலயும் நான் இருக்கேன். யஜ்ஞானம் இருக்கிற யஜ்ஞம் யாகம் எல்லாம் பண்றாங்களே, அதுல ஜபம்ங்கிற யஜ்ஞத்துல நான் இருக்கேன். சோ ஜபம் பண்றது ஒரு யஜ்ஞம் மாதிரி தான். சோ கிருஷ்ணனாகிய நான் யாகங்களில் என் பெயர்களை உச்சரிக்கும் ஜப யஜ்ஞம் ஆவேன். அப்புறம் என்ன கொடுத்திருக்கு, சைத்தன்ய சரிதாமிரதம் அந்திய லீலா 20.16 அதுலயும் கொடுத்திருக்கு. நாம் நாமகாரி பகுதா நிஜ சர்வ சக்தி தத்ரார்பிதா நியமித ஸ்மரணேன கால ஏதாத்ரிஷி தவ கிருபா பகவன் மமாபி துர்தைவம் ஈத்ருஷம் விஹாஜனி நானுராகஹ அப்படின்னு இதுல போட்டிருக்கு. அது இதுலயும் வருது, சிக்ஷாஷ்டகம் சொல்லிட்டு ஒரு இது இருக்கு. அதுல இருந்து அது இதுல இருந்து எடுத்து அதுல போட்டிருக்காங்க. அப்ப அதோட என்ன அர்த்தம்னா, என் ஆண்டவரே, கடவுளின் உயர்ந்த ஆளுமை உங்கள் புனித பெயரில் வாழும் நிறுவனத்திற்கு அனைத்து நல்ல அதிர்ஷ்டங்களும் உள்ளன. என்னது, அவரோட பெயர்லயே அவ்வளவு ஒரு எஃபெக்ட். நம்ம வந்து ஒரு வழிபாடு பண்றோம்னா ஒரு விக்கிரகம் இருக்கும், ஒரு படத்துக்கு மாலை சாத்தி அந்த மாதிரி எல்லாம் பண்றோம். ஆனா பகவான் பேரு சொல்றதுலயே அவ்வளவு எஃபெக்ட் இருக்குன்னு அனைத்து. எனவே உங்களுக்கு கிருஷ்ணா மற்றும் கோவிந்தா போன்ற பல பெயர்கள் உள்ளன. உங்கள் பெயர்களை நீங்கள் அந்த பெயர்களை முதலீடு செய்துள்ளீர்கள். அந்த பெயர்லயே அவ்வளவு எஃபெக்ட் இருக்கு. அந்த பேர் சொன்னாலே பகவானை பூஜை பண்றாங்கதான் அந்த மாதிரி. மற்றும் அவற்றை நினைவில் கொள்வதற்கு கடினமான மற்றும் வேகமான விதிகள் எதுவும் இல்லை. வெறும் கிருஷ்ணா கூப்பிடுறதுக்கு எவ்வளவு நேரம் வேணும், எவ்வளவுதான் பைஹார்ட் பண்ணணும். வேற ஸ்கிரிப்சர்ஸ் எல்லாம் இருந்ததுன்னா ஸ்லோகம் எல்லாம் படிக்கணும்னா கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். ஆனா வெறும் கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா சொல்றதுக்கு பெரிய ஒரு புத்தி எல்லாம் வேண்டாம், ஒரு நல்ல நினைவு சக்தி எல்லாம் வேண்டவே வேண்டாம். சோ அதெல்லாம் நம்ம வந்து ஈஸியா பண்ணலாம் அப்படின்னு சைத்தன்ய சரிதாமிரதம் அந்த லீலாலையும் கொடுத்திருக்கு. அப்புறம் எங்க கொடுத்திருக்கு, ஆயிடுச்சு. அப்புறம் என்னது, என்னெல்லாம் பண்ணணும் என்னெல்லாம் பண்ணக்கூடாது, எப்படியெல்லாம் ஜபம் பண்ணலாம் இப்படி எல்லாம் பண்ணக்கூடாது இன்னைக்கு கொடுத்திருக்கு. ஹரே கிருஷ்ணா மகாமந்திரத்தை உச்சரிக்கும் முன் பஞ்ச தத்துவ மந்திரத்தை உச்சரிக்கவும். இன்னைக்கு நான் அதை போட்டு காட்டினேன் இல்லையா, ஜெய ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்யா பிரபு நித்யானந்தா ஸ்ரீ அத்வைத கதாதரா ஸ்ரீவாசாதி கௌரபக்த விருந்தா. அது சொல்லிட்டு நம்ம வந்து 108 டைம் மகாமந்திரம் சொல்லணும். ஒரு வாட்டி அது 108 டைம் சொல்லி முடிச்சாச்சு. நீங்க மாலை ஜபம் யாருக்கு தெரியாதோ அவங்களுக்கு காட்டி கொடுத்து விடணும். வீடியோ வந்து இது பண்ணிடுறேன். ஹரே கிருஷ்ணா. வீடியோ கிளியரா இருக்கும் உங்களுக்கு. யாருக்கு தெரியாதோ தெரிஞ்சவங்க கண்டினியூ பண்ணுங்க. எஸ், இது வந்து கிருஷ்ணமணின்னு இருக்கும். இது ஒரு என்னோட இதுல ஒரே சைஸா தான் இருக்கு. நார்மலி கொஞ்சம் பெரிய சைஸா இருக்கும். அப்படி ஒரு எண்டுல வச்சிருப்பாங்க. அதை விட்டுட்டு தான் நம்ம வந்து இது பக்கத்துல இருக்கிற மணில இருந்து ஆரம்பிக்கணும். அப்புறம் நம்ம பக்கத்துல இருக்கணும். இப்படி நம்ம பக்கத்துல இழுத்துட்டு வரணும். இந்த இது இருக்கு இல்லையா கிருஷ்ணமணி, ஃபர்ஸ்ட் இது சொல்றோம் ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா. அப்புறம் இந்த விரல இப்படி விட்டுருக்கணும். இந்த ஆள்காட்டி விரல யூஸ் பண்ணக்கூடாது. தம் அண்ட் வேற என்ன ஃபிங்கர் வேணா யூஸ் பண்ணலாம். இந்த ஆள்காட்டி விரல் யூஸ் பண்ணாம இந்த ஃபர்ஸ்ட் மணி எப்படிச்சுன்னா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே அப்படி கீழே வந்துடும். அப்புறம் அடுத்த மணி, அப்புறம் அடுத்த மணி. இப்படி நம்ம பண்ண என்ன ஆகும், இந்த கிருஷ்ணமணி கீழே போயிட்டே இருக்கும். நம்ம வந்து 1 2 3 4 நம்ம கவுண்டே பண்ணோம்டா. இந்த மாலையிலேயே 108 இருக்கும். கரெக்டா முடிச்சு இங்க வரும்போது என்ன ஆகும், இங்க இப்படி வரும்போது 107 108 இப்படி வந்துடும். கரெக்டா இது முடியும் போது நமக்கு தெரிஞ்சிடும், வந்தாச்சு. இது முடிச்சுட்டோம்னா என்ன பண்ணும், இப்படி ரிவர்ஸ் பண்ணிடணும். ரிவர்ஸ் பண்ண எங்க 108 இருக்கோ அது வந்து 1 ஆயிடும். அதை வந்து பிடிச்சு திரும்பி பஞ்சதத்துவ மந்திரம் சொல்லிட்டு ஹரே கிருஷ்ணா கிருஷ்ணா திரும்பி இது இப்படி பண்ணும். அப்ப என்ன, ஒரு டைமும் நம்ம வந்து மாலையை திருப்பி 108 முடிஞ்சு விட்டுனா திரும்பி இந்த மாதிரி 108 முடிஞ்சு விட்டுனா இங்க வந்து முடியும். அப்ப இந்த மாலையை இப்படி திருப்பின்னு விட்டு திரும்பி இப்படி பண்ணும். புரிஞ்சுதா எல்லாருக்கும் ஒரு மாதிரி? ஹரே கிருஷ்ணா. யாரு பாக்குறாங்கன்னே தெரியாது, எல்லாரும் மியூட்ல இருக்கீங்க. நானே என்ன சவுத்துட்டு சொல்ற மாதிரி சொல்லிக்கிட்டே இருக்கேன். எல்லாரும் சேர்ந்து பேசினா புரிய மாட்டேங்கிறது. யாரோ ஒருத்தர் ஹேண்ட் ரைஸ் பண்ணுங்க, நான் கூப்பிடுறேன். என்ன சொல்றேன் மாதாஜி?
எல்லாரும் நல்லா புரிஞ்சுது. பஞ்சதத்துவம் மாதாஜி. அப்புறம் ஏதாவது டவுட் இருந்தா நம்ம இந்த கிளாஸ் முடிஞ்சு கேட்கலாம். புரிஞ்சுதா இல்லையா அது மாத்திரம் தான் கேட்டேன் நான். எஸ் கொஞ்சம் ஏன்னா இந்த வீடியோல எனக்கு சின்னதா தெரியறது உங்களுக்கு பெருசா தெரியறதா எனக்கு தெரியல. எனக்கு சின்னதா போய் ஐபி நான் சரியா காட்டலையோ அப்படின்னு எனக்கு தோணுது. ஏன்னா எனக்கு வந்து எல்லாரோட பேரும் தெரியறது, நானும் குட்டியா இருக்கேன் இங்க. சோ நான் காட்டினது சரியா காட்டினேன்னா எனக்கு தெரியல. அதனால இது வீடியோல கூட நல்லா தெரிஞ்சது மாதாஜி. ஓகே. அப்புறம் என்னது ஹரே கிருஷ்ணா மகாமந்திரத்தை உச்சரிக்கும் முன் பஞ்சதத்துவ மந்திரத்தை உச்சரிக்கவும் எழுதி வச்சுக்கோங்க. எப்பவுமே நான் அப்படிதான் பண்ணியிருந்தேன். எனக்கு அப்ப ஸ்டார்டிங்ல எல்லாம் தெரியாது. எல்லாம் இட் இஸ் நாட், நம்ம எல்லாருமே புதுசுதான் இஸ்கான்ல இல்லையா. இஸ்கான்ல இந்த மாதிரி பஞ்சதத்துவ மந்திரம்னா ஃபர்ஸ்ட் தெரியாது. ஐயோ கடவுடான்னு இருக்கே, ஒன்னும் புரிய மாட்டேங்கிறதே தான் இருந்தது. ஆனா ஆர்வம் இருந்தது, படிக்கணும்னு. அந்த அது என்னது நல்லா இருக்கே படிக்கலாமே எழுதி வச்சுக்கிட்டேன் பேப்பர்ல. ஆனா நடந்து படிப்பேன். ஏன்னா உட்கார்ந்து எல்லாம் படிக்க அப்ப தெரியாது. நான் மாத்திரம் ஜப்பம் பண்றதுனால என்ன தெரியாது. பிகாஸ் நான் அந்த பேஸ்ல இருக்கல, அந்த இதுல இருக்கல. என்னது யங் ஏஜ்ல எல்லாம் தெரியும் ஒரு மாதிரி ஸ்லோகம். ஆனா இவ்வளவு ஜபம் எல்லாம் அந்த மாதிரி எல்லாம் பண்ணிட்டு கிடையாது. வேலைக்கு போவோம், நம்ம லைஃப் டிஃப்ரெண்டா இருந்தது. ஜப்பம் பண்ணணும்னு வரும்போது அப்ப உட்கார்ந்து பண்ண மாட்டேன், நடந்துன்னு பண்ணுவேன். 108 டைம்னா ஒரு 7-8 ரவுண்ட் ஆயிடும் அந்த ரூம்ல. அதெல்லாம் திரும்பி அதை வந்து பார்க்கும்போது அந்த 108 முடியும். திரும்பி அந்த பேப்பரை பார்த்து படிப்பேன். அதை படிதான் திரும்பி ஹரே கிருஷ்ணா ரீ பண்ணிட்டு. சோ அந்த மாதிரி வந்து பண்ண வாயில இப்ப பயகாட்டா வந்துடும். ஒரு 2 monthsல வரும், 1 மாசத்துல வந்துடும் வச்சுங்களேன். ஆனா டெய்லி பண்ணும். ஓகே. அடுத்தது என்னது, என்ன செய்யக்கூடியவை கேட்கக்கூடிய வகையில் கோஷம் இடுங்கள். யாருக்கு கேட்கக்கூடிய வகையில்? நமக்கு பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கு எல்லாம் இல்ல பக்கத்துல இருக்கிற வீட்டுல இருக்கிறவாளும் அப்பா என்னவா நீ ஆரம்பிச்சுட்டியா அப்படின்லாம் சொல்லுவா. அந்த மாதிரி அவளுக்கு எல்லாம் கஷ்டம் கொடுக்காம நம்ம வேலையை முடிச்சோமா. அது ஹரே கிருஷ்ணா நாம ஜபம் நிறைய டைம் இருக்கு. நமக்கு டைம் இல்லைன்னு வர எல்லாருக்கும் 24 மணிக்கூர் தான். அதுல அந்த அம்பானி அவளும் சம்பாதிக்கிறாங்க, கூலி வேலை பண்றோம்னு சம்பாதிக்கிறான், ஒண்ணும் இல்லாம குடிச்சு இதை பண்றோம்னு இருக்கான். நம்ம நாம ஜபம் சொல்லி நம்மளும் பண்ணலாம். ஒரு 10 நிமிஷத்துக்கு மேல எடுக்காது. புதுசா பண்றவங்களுக்கு ஒரு 10 நிமிஷம் தான் எடுக்கும். அது அப்படி ஸ்பீடு வர 9 நிமிஷமாகும், 8 நிமிஷமாகும், 7 நிமிஷமாகும். அப்படி 7 நிமிஷம் தான். அதுக்குள்ள கம்மி பண்ணா ரொம்ப தப்பு பண்றோம்னு அர்த்தம். இல்லாட்டா 6:30. சில பேர் கொஞ்சம் ஃபாஸ்டா பேசுவா, அவளுக்கு பண்ண 6:30. அந்த 10 நிமிஷத்துல ஆல்மோஸ்ட் 11 minutes 12 minutesல ஒரு 15 நிமிஷத்தை நம்ம 2 மாலை பண்ணிடலாம். 15 நிமிஷம் பகவானுக்கு வேண்டி எடுக்க முடியாதா? தாராளமா இருக்கலாம். என்னெல்லாமோ நம்ம பண்றோம். நம்ம நாம ஜபம் பண்றது டைம் இல்லை. ஏன்னா இதுக்கு வந்து குளிக்கணும், சாப்பிட்டுட்டு பண்ண முடியாது. அந்த மாதிரிலாம் கிடையாது. சாப்பிட்டாலும் பண்ணலாம், சாப்பிட்றதுக்கு முன்னாடியும் பண்ணலாம், குளிச்சுட்டு பண்ணலாம், குளிக்காம பண்ணலாம், என்ன நடந்து பண்ணலாம், உட்கார்ந்து பண்ணலாம். எந்த டைரக்ஷன் எல்லாம் பார்க்கவே வேண்டாம். ரொம்ப முடியாம இருக்கிறவங்கள படுக்கையில உட்கார்ந்து பண்ணலாம். படுக்கையெல்லாம் விழுப்பு அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. கேட்கக்கூடிய வகையை கோஷம் எடுங்கள். யாருக்கு கேட்கணும்? நம்ம சொல்றோம், நமக்கு கேட்கும். பஸ் அப்ப என்ன ஆறுது? நம்ம சொல்றோம் வந்து காதால கேட்கிறோம், சிரவணம் ஆயிடுறது, வாயால சொல்றோம், கீர்த்தனம் ஆறுது, அண்ட் ஸ்மரணம். பகவான் நினைத்துன்னு சொல்லும் போது என்ன, இந்த 9 இது உண்டு நமக்கு. இதுல அடுத்த இதுல ஒரு நாளைக்கு வரும்னு நினைக்கிறேன். 9 ப்ராசஸ் இருக்கு பக்தி பண்றதுல. இந்த ஃபர்ஸ்ட் 3 வந்துடும். மகாமந்திரம் சொல்றதுல இந்த 3 வந்துடும். சோ கேட்கக்கூடிய வகையில் கோஷம் இடுங்கள். நமக்கு கேட்கணும். அந்த சத்தத்துல சொன்னா போதும். மந்திரத்தை கேட்கும்படி தெளிவாக கூற வேண்டும். ஹரே கிருஷ்ணா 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 அப்படியெல்லாம் சில பேர் சொல்லுவா. ஹரே ஹரே எல்லாம் கேட்கவே செய்யாது. அந்த மாதிரி இல்லாம கரெக்டா ஹரே ஹரே சொல்லலாம். ஏன்னா 1 நிமிஷம் எக்ஸ்ட்ரா எடுக்க போறது, அவ்வளவுதான். பகவானுக்கு வேண்டி இவ்வளவு பண்ணலாம். அந்த மாதிரி எண்ணம் வந்துருது. பகவான் நமக்கு எவ்வளவோ கொடுத்திருக்காரு. அப்ப இது கொடுக்க முடியாத பகவானுக்கு நான் தாராளமா கொடுக்கலாமே, அப்ப அந்த எண்ணம் வந்து அவர் இவ்வளவு எல்லாம் நமக்கு கொடுத்திருக்காரு, ஏன் கொடுக்க முடியாது, தாராளமா நம்ம பண்ணலாம் அப்படின்னு நினைச்சு நம்ம பண்ணுவோம். ஒன்லி வாட் யூ திங்க், நம்ம ஆட்டிடியூட் தான் மேக்ஸ் அ டிஃபரன்ஸ். அப்புறம் ஒவ்வொரு பெயரையும் தெளிவாக உச்சரிக்கணும். ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. இவ்வளவு நிதானமா சொல்ல வேண்டாம். ஆனா சொல்ல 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 கொஞ்சம் ஸ்பீடு வந்துடும். அப்ப கிளியரா சொல்லணும், தெளிவாக உச்சரிக்கவும். அப்புறம் என்னது, மரியாதை, பக்தியன் கவனம். இந்த மாலைகள்லாம் ஒரு பவர் உண்டு. ஏன்னா அதை பிடிச்சுதான் இவ்வளவு மந்திரம் சொல்றோம். நம்ம இவன் பூஜா ரூம்லயே பாத்தீங்கன்னா, நம்ம ஒரு பூஜைன்னா பகவான் இருக்கிற இடத்துல போனா ஒரு மாதிரி ஒரு ஸ்மெல் இருக்கும். ஊதுபத்தியோ சந்தனமோ ஏதோ ஒண்ணு இருக்கு அங்க பவர். ஏன்னா நம்ம அங்க நின்றுட்டு ஜபம் பண்றோம் இல்ல. அந்த ரூமே இப்ப பெரிய ஒரு வீடெல்லாம் இருக்குன்னா நல்ல ரூமே இருக்கும். அந்த ரூம்ல போனாலே ஒரு அமைதி கிடைக்கும், அழகா உட்காந்துக்கலாம். சோ அந்த மாதிரி உட்காந்து அங்கேயே நம்ம எல்லாம் பண்ணிட்டு இருக்கலாம். சோ ஒரு மரியாதையோட நம்ம இதெல்லாம் பண்ணணும். மாலையானாலும் சரி, எல்லாத்துக்கும் ஒரு மரியாதை கொடுத்து பக்தியோட கவனத்தோட நம்ம இந்த ஜபம் பண்ணணும். அப்புறம் என்னது, எந்த இடத்திலும் உட்கார்ந்து அல்லது நடக்கும் போது எதிர்கொள்ளும் எந்த திசையிலும் நீங்கள் சொல்லலாம். நம்ம பாக்கி உள்ளதுல எல்லாம் என்ன சொல்லுவாங்க, ஈஸ்ட பார்த்து உட்காரணும் இல்ல, இந்த மாதிரி எல்லாம் சொல்லுவாங்க. இங்க அப்படி எல்லாம் ஒண்ணுமே இல்லை. எப்படி வேணா உட்கார்ந்துட்டு என்ன வேணா பண்ணணும், நம்ம பண்ணலாம். தனியும் பண்ணலாம். நீங்கள் எந்த நேரத்திலையும் சொல்லலாம்.
இருப்பினும் விடியற் காலையில் சொல்வது பரிந்துரைக்கப்படுகிறது. காலை நேரம் என்பது பிரம்ம முகூர்த்தம். அதனால உங்களுக்கு எல்லாம் நான் என்ன சொல்றேன், 4:15 என்னன்னாக்கா 4:30 மணிக்கு நம்ம ஜபம் பண்ணிட்டு பகவானோட எல்லாம் பார்க்கலாம். அதுக்கப்புறம் 5 மணில இருந்து அவளும் ஜபம் அந்த ரெக்கார்ட் போட்டுருவா. அந்த ரெக்கார்ட் எல்லாம் கொஞ்சம் ஃபாஸ்டா இருக்குன்னு சில பேருக்கு தோணுன்னா அந்த நீங்க மியூட் பண்ணிடலாம். சவுண்ட் மியூட் பண்ணி நீங்க உங்க ஸ்பீட்ல பண்ணுங்க. சில பேர் சொல்லுவா, ஐயோ அது எவ்வளவு நேரமா இருக்கு, நான் அதை விட ஃபாஸ்டா பண்ணேன். ஓகே, நீங்க உங்க ஸ்பீட்ல பண்ணலாம். சம் பீப்புள் வாண்ட், ஏதோ யாரோ சொன்னா அது கூட சொல்லதான் என்னால முடியறது அப்படின்னா நீங்க அதை ஆன் பண்ணிக்கலாம். கூட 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 சொல்லும் போது என்ன கரெக்டா உங்களோட அந்த இது ரவுண்டு வந்து இருக்கும். சோ விடியல் காலையில சொல்றது நல்லது. பிரம்ம முகூர்த்தம் 4:30 மணிக்கு சொல்லியிருக்காங்க. அவ்வளவு அப்போ உங்களுக்கு பாருங்க, ட்ரை பண்ணுங்க. அந்த டைம்ல வந்து இது விஸ்வரூப தரிசனம், அந்த வேர்டு மறக்க மாட்டேன். விஸ்வரூப தரிசனம் பகவான் பார்க்கலாம். நல்லா ஒரு என்னது அதுல அவ்வளவு இது உண்டு, எஃபெக்ட் உண்டு. பண்றவங்களுக்கு தெரியும், அது யாரு வந்து ரெகுலரா பண்றவங்களோ they can understand that. அப்புறம் என்னது, குளிக்கும் முன் அல்லது குளித்த பின் நீங்கள் சொல்லலாம். நோ கண்டிஷன், குளிச்சப்பறம் தான் சொல்லணும்லாம் கிடையாது, எப்படி வேணா சொல்லலாம். அப்புறம் என்னது, எண்ணிக்கை வைத்து ஜபிக்க பரிந்துரைக்கப்படுகிறது. பகவான் சொல்றதுக்கு எண்ணிக்கை என்னத்துக்கு, நான் எவ்வளவு வேணா சொல்லலாம். ஆனா அந்த எண்ணிக்கை என்னத்துக்கு சொல்றாங்கன்னாக்கா, இன்னைக்கு ஒரு நாளைக்கு 2 மாலை பண்ணோம்னா அடுத்த நாளைக்கு என்ன தோணுமா, 2 மாலை இன்னும் பண்ணலாமேனா அப்படின்னு நமக்கே தோணும். 2 இன்னும் 2 பண்ணலாமே, இன்னைக்கு சண்டையா இருக்கு, எல்லாரும் தூங்கின்னு தான் இருக்கா, நான் இன்னும் நல்லா பண்ணலாமேன்னு சொல்லிட்டு நமக்கு தோணும். அதுக்கு வேண்டிதான் எண்ணிக்கை. இல்லாட்டா பகவானுக்கு எண்ணி கொடுக்கறது இல்ல. பகவானுக்கு நிறைய கொடுக்கணும். ஆக்சுவலி அவர் நமக்கு இந்த ஒரு உருவம் கொடுத்திருக்கிறதுனாலயே உயிர் கொடுத்திருக்காரு, கை கால்லாம் நல்லா கொடுத்திருக்காரு. அப்ப எல்லாமே இதுக்கு பகவான் சேவை பண்றதுக்கு தான் கொடுத்திருக்காரு. எண்ணிக்கை வைத்து ஜபிக்க பரிந்துரைக்கப்படுகிறது. 108 மணிகள் கொண்ட ஒரு துளசி மாலையில் பண்ண பரிந்துரைக்கப்படுகிறது போட்டிருக்கு. துளசி மாலை இந்த லெவல்ல வேண்டாம், நானே இன்னும் ஆரம்பிக்கல. துளசி மாலையில கொஞ்சம் வந்து கேர்ஃபுல்லா இருக்கணும். அதுல நம்ம அபச்சாரப்பட்டுட்டோம்னா அது ஒரு எக்ஸ்ட்ரா பாவமா வந்து. ஏன்னா துளசி மாலை வந்து அது மாதா, துளசி மாதாவை பிடிச்சு நம்ம பண்ணும்போது நம்ம சொல்லும் போது ஒரு எச்சில் பட்டுடும், ஏதாவது இருக்கலாம், சான்ஸ் இருக்கு. கால்ல படுறது இந்த மாதிரி உட்கார்ந்து பண்ணும்போது இந்த கையிலே நழுவி எடுத்துனா காலில் தான் விழும் இல்லையா? அந்த மாதிரி என்னத்துக்கு அவாய்ட் பண்ணலாமே. அதான் பீட்ஸ்ல கிடைக்குது, நீம் பீட்ஸ்ல கிடைக்கும், நீம் கொட்டை, இந்த நீம் பீட்ஸ் மரத்தால பண்ணது. அப்புறம் என்னது, கிறிஸ்டல், நிறைய விதமா கிடைக்கும். துளசி வந்து கொஞ்சம் நல்ல எக்ஸால்டட் டிவோட்டி, ரொம்ப நன்னா அவளுக்கு தெரியும், பண்ண தெரியும்னா அவ பண்ணலாம். இதோ அங்க கொடுத்துருக்கு. பட் என்னோட சஜஷன் என்னன்னாக்கா, நீங்க வந்து சாதா, ஏன்னா அதுல இஃபெக்ட் இல்லைன்னு அப்படி எல்லாம் கிடையாது. துளசி முன்னாடி வச்சு கூட பண்ணலாமே அப்படின்னாக்கா, ஏதோ மாலை ஆனா துளசி முன்னாடி வச்சுட்டு நம்ம வந்து துளசி முன்னாடி உட்கார்ந்துட்டு பண்ணலாம், அதுவும் நல்ல எஃபெக்டிவா இருக்கும். அப்புறம் என்னது, என்ன பண்ணக்கூடாது, ஒரு புத்தகத்தை படிக்கும் போது ஒருவர் ஜபிக்க கூடாது. செய்தித்தாள் அல்லது டிவி பார்ப்பது போன்ற செயல்களோடு சேர்ந்து செய்யக்கூடாது. அப்ப எப்படி கான்சென்ட்ரேஷன் வரும், படிக்கிறான், கான்சென்ட்ரேஷன் இங்க இருக்கும், ஆனா வாய் மாத்திரம் ஹரே கிருஷ்ணா சொல்றோம், அதெல்லாம் பிரயோஜனம் இல்லை. அப்ப நம்ம வந்து கான்சென்ட்ரேஷனோட இதெல்லாம் ஒண்ணும் பண்ணாம மாலை பண்றதுக்குன்னு நான் நாள் முழுக்க சொல்றேன், வேலை பண்ணிட்டே சொல்றேன், அதெல்லாம் எக்ஸ்ட்ரா போனஸ் தான். நம்ம பண்றது கான்சென்ட்ரேஷனோட பண்றது ஆக்சுவல் போய் சேரும். அப்புறம் என்னது, மகாமந்திரத்தின் ஒரு பகுதியை மட்டும் ஒருவர் உச்சரிக்க கூடாது. ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா அப்படி எல்லாம் சொல்லக்கூடாது. ஃபுல்லா ஹரே ராமம் சொல்லி முடிக்கணும். எதுவுமே ஹாஃப் அரைகுறையா விடக்கூடாது. ஹரே ஹரே ஃபுல்லா முடிக்கணும். இங்கே ஹரே ஹரே இருக்கு, ஸ்டார்டிங்ல ஹரே கிருஷ்ணா இருக்கு, அந்த ஹரையோட இது சேர்த்து ஒரே ஒரு ஹரே சொல்லிடலாம். ஹரே கிருஷ்ணா கிருஷ்ணா ஹரே ராம அப்படிலாம் பண்ணக்கூடாது. ஷார்ட்கட்லாம் அலௌட் இல்லை, இதெல்லாம் அபச்சாரம் ஆயிடும். அப்ப நம்ம வந்து கரெக்டா சொல்றது கொஞ்சம் டைம் எடுக்குமா இருக்கும். சரி 2 மாலை தான் முடியும், போருமே, 1 மாலை 2 மாலை போறோம். ஃபர்ஸ்ட் லெவல்ல அதுதான் பண்ண முடியும். இப்ப மகாமந்திரத்தின் ஒரு பகுதியை மட்டும் ஒருவர் உச்சரிக்க கூடாது. ஜபமாலையில் கிருஷ்ணர் மணியை ஒருவர் கடந்து போக கூடாது. அதை நான் சொன்னேன் இல்லையா, கரெக்டா 108 வரும்போது இங்க வந்துடும். இங்க வந்ததுன்னா என்னது, மாலையை திருப்பிடணும். அப்புறம் இந்த வந்து என்ன ஆயிடும், இது 1 1 2 3 4 அப்படி பண்ணி இங்க வரும்போது 108 அப்படி இங்க வந்துடும். அப்புறம் திரும்பி மாலை செய்வோம். அந்த ஒருக்கா மாலையை திருப்பும் போது பஞ்சதத்துவ மந்திரம் சொல்லி அப்புறம் மாலையை வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். அப்புறம் இதனால என்ன நன்மை கிடைக்கும், கோஷமிடுவதால் கிடைக்கும் நன்மைகள் என்னது, பாவத்திலிருந்து பாவத்தின் வினைகளிலிருந்து விடுதலை. நிறைய என்னெல்லாம் பாவம் பண்ணிருக்கோம் நமக்கே தெரியாது. பண்ணிருக்கேன் நான், அவ்வளவு பாவம் பண்ணிருக்கேன்னு எவ்வளவு 8 காலம் இது பூச்சியை மிதிச்சிருப்போம், அது இறந்திருக்கோம், கொசுவதான் எவ்வளவுதான் அடிச்சிருக்கோம். அதெல்லாம் உள்ளயும் ஆத்மா இருக்குமே, ஆத்மா பரமாத்மா எல்லாம் அதுக்குள்ளேயும் தான் இருந்திருக்கும். ஆனா என்ன பண்றது, நம்மள கடிக்கும் போது அது அடிக்கதான் வேணும், வேற வழி இல்லை. சோ இதெல்லாம் பாவத்துல வரும். ஆனா இதெல்லாம் பாவம் வந்து ஜபம் பண்ணும்போது விடுபட்டு விடும். அப்புறம் இந்த மாதிரி தேவையற்ற பழக்க வழக்கங்கள்லாம் அது கிட்டக்கே வராது, நம்ம பக்கத்திலேயே வராது. ஏன்னா நம்ம சங்கமே டிஃப்ரெண்டா இருக்கும். நம்ம இப்ப நாம ஜபம் பண்ணும்போது என்னன்னாக்கா,
இது யாரு ஜபம் பண்றாங்க அவங்க அவா கூட தான் நமக்கு பேசணும் தோணும். காலையில எழுந்துக்கிறவங்க அவங்க கூட தான் நம்ம சங்கமே அப்படிதான் இருக்கும். நம்ம வந்து கிட்டி பார்ட்டி பண்றவங்க கூட நம்ம வந்து நம்மளையே ஒதுக்கிடுவாங்க, அவங்களே ஒதுக்கிடுவாங்க. ரொம்ப நல்லதுன்னு நம்ம வெளியில வந்து விடலாம், நமக்குலாம் கஷ்டமே இருக்காது, அவங்களே ஒதுக்கிடுவாங்க. ஏன்னா அவங்களுக்கெல்லாம் டிக்டாப் எல்லாம் இருக்கணும், ரொம்ப ஃபேஷனபிளா இருக்கிறவங்கள தான் பிடிக்கும். நம்ம வந்து இது பகவானோட நம்பிக்கையோட இப்படி இருக்கலாம். எஸ், அப்ப தேவையற்ற இயக்கிகள் மற்றும் பழக்க வழக்கங்களிலிருந்து நிவாரணம். தற்போதைய நிலையில் நாம் எந்த விசித்திரமான எண்ணங்களுக்கும் ஆசைகளுக்கும் அடிமைகளாக இருக்கிறோம். நிறைய விசித்திரமான ஆசைகள். ஒண்ணு இல்லைன்னா நம்ம மொபைல வச்சு நம்ம வந்து ஒரு நிமிஷம் பார்க்க வேண்டியிருக்கு. ஆனா அப்கோர்ஸ் நல்லதுக்கும் பார்க்க வேண்டியிருக்கு, நிறைய மெசேஜஸ் வருது, இம்பார்ட்டன்ட் மெசேஜஸ். பட் எதுவுமே அடிமையாக கூடாது. அதனாலதான் வந்து நம்ம இஸ்கான்ல வந்து டீ காஃபி கூட எந்த வேண்டாம் சொல்றாங்கன்னா அடிமையாயிடும். இல்லாட்ட டீ காஃபி இருக்கு, கஃபைன் இருக்கு, அது ஒரு கிக்கு கொடுக்கும், நல்ல ஒரு எனர்ஜி கொடுக்கும். பட் அப்படி வேண்டாமே. ஹரே கிருஷ்ண நாம ஜபம் சொன்னாலே நமக்கு வந்து பாசிட்டிவ் எனர்ஜி கிடைச்சிடும். ஸோ நம்ம வந்து இன்னும் ஆர்டிபிஷியலா ஏதாவது இன்டியூஸ் பண்ணவே வேண்டாம். ஸோ டீ காஃபி, நான்வெஜ்ல சாப்பிட்டோன்னா என்னது ஒரு மந்த இது நல்லா சாப்பிடுவோம். அதுக்கப்புறம் என்னது ஒரு மாதிரி ஒரு தூங்கலாம், உண்ட மயக்கம் அப்படின்னு தூங்குவோம், ஒரு மாதிரி மந்த இதுக்கு போயிடும். அதெல்லாம் இல்லாம சாத்விக் ஃபுட்டு சாப்பிட்டோம்னாக்கா இது உடம்புக்கு நல்லது. அப்புறம் என்ன போட்டிருக்கு, கவலை மற்றும் மன அழுத்தத்திலிருந்து சுதந்திரம். டென்ஷன், பிபி இதுல இருந்து எல்லாம் விடுதலை பெற்றுடும். அது வந்து அனுபவப்படுறவாளுக்கு தெரியும். யாருக்கெல்லாம் நல்ல உச்சத்துல அந்த மாதிரி இருக்கோ கண்டிப்பா நீங்க எல்லாம் பண்ண ஆரம்பிச்சிருங்க. உங்களுக்கு தெரியும், இன்னும் ஒரு மாசம் கூட இல்ல, அதுக்குள்ளேயே நல்ல நீங்க கான்சன்ட்ரேஷனோட பண்ண ஆரம்பிச்சீங்கன்னா ஃபியூ டேஸ்ல உங்களுக்கே தெரியும், ஆமா கரெக்ட், எனக்கு ஐ ஃபீலிங் ரிலீவ்ட், ஒரு டென்ஷன் இல்லாம இருக்கு, ஒரு ஆங்ஸைட்டி எல்லாம் இருக்கும் சில பேருக்கு, அது எல்லாம் விட்டு போயிடும். நல்ல தூக்கம், ஒரு தூங்குற நேரத்துல தூக்கம், ஒரு பசி எடுக்கிற நேரத்துல பசி எடுக்கும். அதை விட என்ன வேணும், மருந்தெல்லாம் வேண்டவே வேண்டாம். அப்புறம் மன அமைதி கிடைக்கும். லாஸ்ட் என்னது, உண்மையான மகிழ்ச்சி. இதுதான் உண்மையான மகிழ்ச்சி. அப்புறம் அறிவொளி, என்லைட்டன்மெண்ட், பகவான் என்னன்னு புரிஞ்சு வரும். எல்லாம் நமக்கு திரும்ப நீங்கள் ஜபிக்கவும் மகிழ்ச்சியாக இருக்கவும். என்னது, பஞ்சதத்துவ மந்திரம். ஓகே, ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்யா பிரபு நித்யானந்தா ஸ்ரீ அத்வைத கதாதர ஸ்ரீவாசாதி கௌர பக்த விருந்தா. இதான் அந்த பஞ்ச தத்துவா கொடுத்திருக்கு. இவர் தான் சைத்தன்ய மகாபிரபு. இவர் வந்து கிருஷ்ணா ராதாவோடும் சேர்ந்துள்ள 2 பேரும் சேர்ந்துள்ள பொட்டன்சியோட உருவமா அவர் வந்திருக்கார். ஏன்னா அவருக்கு அனுபவிக்கணும், ராதா என்கிட்ட இவ்வளவு அன்பா இருக்காளே, எனக்கு அது அனுபவிக்கணும், அவளோட ஆசை எப்படி இவ்வளவு ஆசையா இருக்கா, எனக்கு அது அனுபவிக்கணும்னு சொல்லிட்டு அவர் இந்த இதுல நிறம் எல்லாம் எப்படி இருக்குமா, ராதாராணியோட நிறமும் ஆனா கிருஷ்ணரோட எல்லா குணங்களும் நிறைந்த ஒரு சைத்தன்ய மகாபிரபு அவதரிச்சார். அப்புறம் இது யாரு, பிரபு நித்யானந்தா. இவர் வந்து நித்யானந்தா, இவர் யாரோட இது, ராதாராணி. இவர் யாரு, நாரதரா, ஐ ஃபர்காட். அப்ப அதுக்கெல்லாம் இப்ப போகண்டா, நம்ம வந்து இது வந்து நித்யானந்தா, பிரபு நித்யானந்தா. அப்புறம் அத்வைதா, ஸ்ரீ அத்வைதா, இவர் தான் ஸ்ரீ அத்வைதா. அப்புறம் இவர் வந்து கதாதரர். இவர் வந்து ராதாராணியோட அவரே அவதாரம் வச்சு வந்திருக்காரு. கதாதரா. இவர் வந்து ஸ்ரீவாசாதி. இவாள் எல்லாம் கௌர பக்த விருந்தா, நாங்கள்லாம் வந்து பக்தார்கள் வந்து உங்களை வந்து சேவிச்சுக்கிறோம் சொல்லிட்டு ஹரே கிருஷ்ண நாம ஜபம். இப்ப எதிராவது நமக்கு வந்து தப்பு வந்தாலும் இவங்க எல்லாம் மன்னிச்சிருவாங்க. அவங்கெல்லாம் கிரேட் சோல்ஸ், இவங்க எல்லாம் நம்மள மன்னிச்சிருவாங்க. அப்ப ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. இன்னைக்கு அத்தியாயம் 6ஓட என்ன சுருக்கம் பார்க்கணும், அஷ்டாங்க யோகாவில் முன்னேறுதல், எப்படி முன்னேறணும் பார்த்தோம். அப்புறம் அஷ்டாங்க யோகாசனத்தின் நிலைகள் பார்த்தோம், யமா நியமா அதெல்லாம் பார்த்தோம். ஏன் மனதை கட்டுப்படுத்த வேண்டும், இல்லாட்டா நம்மளுடைய எதிரியாகிவிடும், அதனால கட்டுப்படுத்ததான் வேணும். தோல்வியுற்ற யோகியின் இலக்கு என்ன, அதுவும் பார்த்தோம். ஸ்ரீமதாம் கேகே, நான் இங்க போட்டுக்கேன், சுச்சீனாம் ஸ்ரீமதாம், நல்ல செல்வந்தர் வீட்டுல பிறப்பான். அப்புறம் பக்தி யோகம் மிக உயர்ந்த யோகம், அதுதான் பெஸ்ட். யுக்தமோ மத. அப்படியாக இந்த 6வது சாப்டர் முடித்து விட்டோம். ஹரே கிருஷ்ணா. ஸ்டாப் ரெக்கார்டிங்.